नमस्कार करंट सा उन्वांसगे अभिमुखत्वे सिट उन्वांसगे तुम वचने आसन पिनिश கத்திரங்களுக்கு இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறார். தேவ சமூகத்திலிருந்து அவருடைய வார்த்தையை கேட்கறதுக்கு இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறார். இனி மே மோத்தே மே நமஸ்காரிய தேவன் வாசிய அபிமுகத்வேட பார தெமின் அப்படி யாஜ்ஞா கரமு இந்த நேரத்தில் நாங்கள் தேவ ஆராதனை நாங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் வந்து செபிக்க போகிறோம். அப்ப சீல தினாம எக்ஷித்த சிட்டின மோத்தேதி பாஸ்ட் இந்திக மே மோத்தே யாஜ்ஞா கரை அப்படி யோ சமக எக்ஷித்து நாங்கள் அனைவரும் ஒரு மனமாக இருக்கும் பொழுது பாஸ்ட் இந்திக இந்த நேரத்தில் ஜபத்திலே வழி நடத்துவார். කරුණාවන්ත දෙවිපියාණනි ස්වාමීන් වහන්සේ ඔබට දහස් වාරක් ස්තුතිවන්ත වෙනවා ස්වාමිනී ඔබ වහන්සේ අලංකාර මේ දවස දීලා තිබෙන නිසා අපි ඔබට ස්තුතිවන්ත වෙනවා මේ සුද්ධ වූ සබත් දවසේදී ස්වාමීන් වහන්සේ ඔබ වහන්සේගේ දරුවන්ව ඔබ වහන්සේ ස්වාමීන් වහන්සේ එක්සිට් කරපු නිසා අපි ඔබට ස්තුතිවන්ත වෙනවා පියාණනි ඔබ වහන්සේ විසින් වෙන් කළා වූ දවසේදී ස්වාමීන් වහන්සේ ඔබ වහන්සේ ස්වාමිනී අප ඉගෙනගෙනා අද තුල තුල සිටමින් අද දවසේදී ස්වාමීන් වහන්සේ ක්‍රියා කරන channel නිසා අපි ඔබට ස්තුතිවන්ත වෙනවා ස්වාමීන් වහන්සේ අපි ගායනා කරන ජනවා ස්වාමිනේ ඒ ගායනාව මාධ්‍ය සිටමින් ඔබ වහන්සේ කෙනකෙනාව ඔබ වහන්සේ ස්පර්ශ කරමින් ඔබ වහන්සේගේ බලය ඔබ වහන්සේ වෙනුව මැනව ඒ වගේම අද අවස්ථාවේදී ඔබගේ වචනය තුලින් ඔබ වහන්සේ අපට කතා කරන ජන නිසා ඔබට ස්තුතිවන්ත වෙනවා මේ වචනේ ආලෝකය ස්වාමිනේ දේවදාසය තුලින් කතා කරන වෙලාවේදී මේ වචනේ දිවෙන්නා වූ ස්වාමීන් වහන්සේ එළිදරව් මේ වචනේ දිවෙන්නා වූ ස්වාමීන් වහන්සේ ආලෝකය දකින්න ඔබ වහන්සේ කරුණාව දෙනු මැනව මේ වචනේ ආසන වෙලාවේදී ස්වාමීන් වහන්සේ කෙනෙක් කෙනාගේ ජීවිතය තුළ ස්වාමීන් වහන්සේ ඒ වචනය තුලින් තමන්ගේ ජීවිතය හදා ගන්නට ඕනා කියන සිතුවිලි ඇති කළ මැනව. පියාණනි අපි මොහොතේ ස්වාමීන් වහන්සේ දිහා යටහත් වෙනවා. යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේගේම නාමයෙන් යහපත් වූ දෙවි පියාණනි. ආමෙන්. අපි මේ මොහොතේ අපි දෙවියන් වහන්සේගේ ගීතිකාවලින් ගායනා කරන පිණිස බද චලන අප සමග සිටිනවා. ඔහු ගායනා කරන කල අපි ඔහු සමග සිත් වෙමින් දෙවියන් වහන්සේව නමස්කාර කරමු. அதுல பாடல் மூலமாக தேவனை ஆராதிக்க போகிறோம். சகோதர சலனங்கள் மத்தியில் இருக்கிற நான் அவரோடு ஒருமனப்பட்டு இந்த நேரத்தில் நான் ஆராதனை கடந்து செல்வோம். ஹலேலூயா. தன்வாசி ஆபாத் பவுன்சின் சீல நாம இயேசு வாசிக்கு நாமென் ஆதரம் பிளிகானோ அத விசாம கெனக்கும் உன்வான்ஸ்கே பாவுல சிட்டினே உன்வான்ஸ் கருணாவ நிசை அப ஜீவத்துல சிட்டினேத் ஹே கருணாவ நிசை அப விசாம கெனக்கும் அபிகே தயஸ் வசாகன அபத்ர ஜீவமான වැඩ සිටිනා සතිනව එදවෙන් වහන්සේට ප්‍රශංසා කරමු. මහිමේ දෙවියනේ ඔබට ප්‍රශංසා වේවා. ඔබ ජීවමානයි පියන නමස්කාර වේවා. අපි සියලු දෙනාම ගීතකව ගායනා කරමු. පුදුම දෙකල ජීවමාන යේසු අප ළඟින් නිතර සිටින ජීවමාන යේසු අප අත නිතර ජය දෙන ජීවමාන යේසු අප යේසු ජීවමානයි අප යේසු ජීවමානයි අප අපේ රජුන් බලවත් බලවත් අපේ රජුන් ඕ පුදුමයි පුදුමයි අපේ රජුන් බලවත් බලවත් අපේ රජුන් අපේ කිතුණු සටන ජය ගන්නට අපේ යේසු ජීවමානයි අප කිතුණු සටන ජය ගන්නට අපේ යේසු ජීවමානයි අප අතරේ වැඩවසලා ජීවමාන යේසු අප තුල පුදුම දෙකල ජීවමාන යේසු අප ළඟින් නිතර සිටින ජීවමාන යේසු අප අත නිතර ජය දෙන
ජීවමාන යේසු අප යේසු ජීවමානයි අප යේසු ජීවමානයි අප යේසු ජීවමානයි අප යේසු ජීවමානයි ඕ පුදුමයි පුදුමයි දේවචනේ බලවත් බලවත් සමිඳු ගලේ ඕ පුදුමයි පුදුමයි දේවචනේ බලවත් බලවත් සමිඳු ගලේ අපේ කිතුණු සටන ජය ගන්නට අපේ යේසු ජීවමානයි අප කිතුණු සටන ජය ගන්නට අපේ යේසු ජීවමානයි අප අතරේ වැඩ වසලා ජීවමාන යේසු අප තුල පුදුම දෙදල ජීවමාන යේසු අප ළඟින් නිතර සිටින ජීවමාන යේසු අප අත නිතර ජය දෙන ජීවමාන යේසු අප යේසු ජීවමානයි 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 ඔබ නැවත උන්වහන්සේට ගායනා කරමු උන්වහන්සේ අපගේ බලකොටුවයි අපගේ රැකවරණය Hallelujah, Yesuvukku nandri.
நன்றி ராஜா எல்லாமே உம்மாலாகும் எல்லாமே உம்மாலாகும் எல்லாமே உம்மாலாகும் எல்லாமே உம்மாலாகும் என் கண்மலையும் நீரே கோட்டையும் நீரே நான் நம்பும் துருகம் நீரே என் கண்மலையும் நீரே கோட்டையும் நீரே நான் நம்பும் துருகம் நீரே நன்றி ராஜா அல்லேலூயா அல்லேலூயா இயேசுவுக்கு நன்றி ராஜா சுவிதான வணிக பாச வியாக்கணம் ஓடிக்கிறே பெலி வரவன மன மஷல பரபா ஓடிக்கிற பெனை மன மஷல பர பர பரபா பகவான் சிக்கருணாவ புரசாஹி சுவாமினி ஓடிக்கிறே மெனை மன மஷல பர பர பரபா ஓரிக்கிறி வன மன மஷல பர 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 பரபா ஓரிக்கிறி பெரி வன மன மஷல பரபா ஜீவாத்மல கலாவு சிவதனி சாஸ்தூதி ஓரிக்கிறி பெரி மன மஷல பரபா ஓரிக்கிறி மன மன மஷல பர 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 பரபா சேலை தீம் உபவான் சே மாசம சிவனி சாஸ்தூதி பியானி ஓரிக்கிறி மன மன மஷல பர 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 பரபா ஓரிக்கிறி மன மஷல பர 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 பரபா ஓரிக்கிறி மன மன மஷல பர பரபா உபவான் அப்பவான் சுவாமினி தனி நுக்கரண்ணாவோ அத்தாரின் நத்தி இக்கமுதிவன் வாழ்சபாய் சுவாமினி ஓரிக்கிறி மன மன மஷல பர பரபா ஓரிக்கிறி மன மன மஷல பர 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 ஸ்தூதி கருணோ சுவாமினி ஓரிக்கிறி மன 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 மஷலவா ஓரிக்கிறி மன மஷல பர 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 பரபா ஓரிக்கிறி பெரி பொஷுல பரவோ ஓரிக்கிறி மன மஷல பர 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 பரபா ஓரிக்கிறி பெரி மஷல பரபா ஓரிக்கிறி மன மன மஷல பர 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 பரபா ஓரிக்கிறி மெரி பொல பொஷுல பரபோ ஸ்தூதி பியானி ஓரிக்கிறி மெரி மன மஷல பர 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 பரபா ஓரிக்கிறி மஷல பா தனி நோக்கரமின் அத்
නාරමින් සදා මාරක නමස්කාර කරමි ඔබ කළ සෑම දේ නිසා වැඳවති මෙමා නමස්කාර කරමි ඔබ කළ සෑම දේ නිසා වැඳවති මෙමා නමස්කාර කරමි ඕරිකිනෙ මෙරේ මන මන මශ්ශල බර බර බා ඕරිකිනෙ මන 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 මශ්ශල බර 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 බා ඕරිකිනෙ මන මන මශ්ශල බර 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 බා ඕරිකිනෙ මෙරේ මන මශ්ශල බා ඕර ස්තුති වේවා ඕරිකිනෙ මන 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 මශ්ශල බර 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 බා ඕරිකිනෙ මන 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 මශ්ශල බර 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 බා චිදත්මානි ඔබගේ බලයෙන් පුරවන්න ස්වාමිනී ඕරිකිනෙ මන මන මශ්ශල බර බා ඕරිකිනෙ මන මන මශ්ශල බර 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 බා ඕරිකිනෙ මන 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 මශ්ශල බර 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 බා වවාන්සික ශිදාත්ම දීමන දෙමින් අපරගෙන යන නිසා ස්තුති ස්වාමිනී ඕරිකිනෙ බර බර මන මන මශ්ශල බර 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 බා ඕරිකිනෙ බර බර මන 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 මශ්ශල බර බා ඕරිකිනෙ මන මන මශ්ශල බර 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 බා ඕරිකිනෙ බර මන මන මශ්ශල බර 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 බා ඕරිකිනෙ බර මශ්ශල බා ස්තුති ස්වාමිනී මගේ උපකාරය මගේ පිළිසරණය ශුදානයානනි මාතුල රැඳෙනු මැනේ මාතුල රැඳෙනු මැනේ මගේ උපකාරය මගේ පිළිසරණය ශුදාත්මයානනි මා වෙත වඳිනු මැනේ මා තුල රැඳෙනු මැනේ දුබල කමින් මා මුදවා බලයෙන් මා පුරවලා දුබල කමින් මා මුදවලා ඔබේ බලයෙන් මා මුදවලා ශුදාමයානනි ශුදාමයානනි මා වෙත වඳිනු මැනේ මගේ පිළිසරණය ශුදානයානනි මා වෙත වඳිනු මැනේ ඒ මා තුල රැඳෙනු මැනේ
පිලිසරණය ශුද්ධාත්මයානදී Kelebere mana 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 mashala bara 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 ba. Ori kere mana mana mashala bara bara ba. Ori kere mana mana mashala bara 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 ba. Ori kelebere bara bara mana mashala bara bara ba. Ori kere mana mashala bara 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 ba. Ori kelebere mana mana mashala bara ba. Ori kere mana mana mashala bara bara ba. Ori kere mana mana mashala bara bara. Ori kere mana mana mashala bara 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 bara. Ori kere mana mana mashala bara bara. Ori kere bere mana mashala bara. Ori kere bele bora boshala bara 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 yande. Ori kere bere bora boshala bara bara bara. Ori kere mana mashala bara. සිලම ගෞරවයත් මහිමයත් නමස්කාරයත් උන් වහන්සේ පමණක් වේවා. ආමෙන්. හයි ස්වාමීන් වහන්සේ යාපත් කර්තනලව. ඉතින් අපි අලංකාර දේවනාස්ව නමස්කාර කරමින් අලංකාර නමස්කාරය තුල ඇතුල් වෙලා මේ මොහොතේ අපි දෙවියන් වහන්සේගේ වචනය අසන පිණිස අපි පැමිණ සිටිනවා. අනු අලගාන ආරාධනිකුල කඩන්දු සෙන්ද ඉපොළු දෙනුගේ වාර්තේ කේකර නේතුකුලාග නම් වන්දිරිකරුවෝ. ස්වාමීන් වහන්සේ උන්වහන්සේගේ කරුණා කාරණා සියල්ල උන්වහන්සේ යහපතට කරන්නා වූ දනන් වහන්සේ. කර්තර අවරේ සකල කාර්යගලේ අවර නන්මයාග සිට මුදිකිර දේවන්. මේ ලෝකයේ තිබෙනව මෙවැනි විශේෂයෙන් ඇවිල්ලා මේ කොරෝනා කියනව මේ රෝ ලෙඩ රෝග වලින් ඇති වී තිබෙනව ප්‍රශ්න ආකාර කරුණා කාරණා නිසා අපි මේ Zoom එකේ අපි මේ নমස්කාරය අපි කරගෙන යනවා. உலகத்தில் உருவாகியிருக்கிற இந்த கொரோனா நோய் வியாதி சூழ்நிலை காரணமாக நாங்கள் இப்போ ஜூம் கூட ஆராதனை செய்து கொண்டு வருகிறோம் ஜெயேஸ்வாசிங் சிட்டிமோ அபி டைக்மனிங் கொடனகில்ல துல தேவியன் வாஸ்வா அபி சீரு தினாமே சித்து நமஸ்கார கரண்ட துபாயக்கே அவஸ்தாவ லபே நான் அனைவரும் விசுவாசமாக நம்பிக்கையோடு இருப்போம் துபாயிலே அந்த கட்டிடத்து கூட தேவ ஆராதனை அனைவரும் ஒன்று சேர்ந்து நாங்கள் செய்த கர்த்தர் தாமே கிருபை தர வேண்டும் என்று சீக்கிரமாக රයිට් අපි දෙමින් පස්සේ අපි දැන් මේ ඔබ ඉදිරියේ තබන්නම් අපි දැන් දේව පණිවිඩයට අපි අතුල් වෙමු. ආරාධන මුඩින්ද සබේ අරුතලෙ පින්නාලේ කරගම ඉපොළතන දේව වාර්තේ කුඩා කඩන් දෙසෙල්ල පොගිරෝ. ඔබ ඉදිරියේ කතා කරන්නට යන පණිවිඩය තමයි කරුණාව නැත්නම් දෙවියන් වහන්සේ කරුණාවයි. නයින්දමු පේසෙකර සේදින් තලියංගමව තන් කිරුබයි ඉලාටි දේවන් කිරුබයි එංගර තලියංගත කුඩා පේසෙකරෙන්. හරි දෙවියන් වහන්සේ කරුණාවයි. එනිසාම කරුණාව කියන මාතෘකාවට කතා කරන්නේ. தேவன் கிருபை உள்ளவர் அதனா கிருபை என்ற வார்த்தை கூட தலங்கத்து கூட பேச இருக்கிறேன். ඉතින් මේ අපේ අරෝගමු යොහන් සුබාරංචි යොහන් සුබාරංචියේ පළවෙනි පරිච්ඡේදයේ 16 සහ 17 අපි අරෝගමු. திருப்பி கொள்வோம் யோவான் எழுதின அதிகாரத்திலே முதலாம் அதிகாரத்திலே 16 வசனத்தை திருப்பி கொள்வோம். ප්‍රථමයෙන් අපි ඒක පදේ අපි කියවමු මොනවද වාසිපෝ කුමක් හේඳ උන්වහන්සේගේ පූර්ණ කමෙන් අපි සියල්ලෝම අනුග්‍රහය ලැබීමු ඇති දැන් ඒ ස්ථානයේ කියන උන්වහන්සේගේ පූර්ණ කමෙන් අපි කරුණාව ලැබුමු කියලා නන්දතර சொல்லப்படுகிறது அவருடைய పరిపూర్ణతనా నా మెల్లవరం కృపైన్ మేం కృపై పెట్రోం రైట్ కేవండ వాసింగ మక్నిసాద ව්‍යස්තාව මෝසස් කරුණ කොටගෙන දෙන ලද්දේ අනුග්‍රහයද සත්‍යද පැමිණුනේ යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ කරුණ කොටගෙනය ඕකේ දැන් මෙතන අපි බලනවා ව්‍යස්තාව මෝසස් කරුණ කොටගෙන ලැබුණලු එතකොට කරුණාව ස්වාමීන් වහන්සේගෙන් ලැබුණා කියන කාරණාව සඳහන් වෙලා තිබෙනවා ඔබ අන්ද වාර්තේ ලියකරදී නියාප්‍රමාණ මෝසේ මූලමයි කොටකපටදාන් කිරුබයම සත්‍යමම යේසු ක්‍රිස්තුස් මූලමයි උണ്ടായിනවා එතකොට කරුණාව කියලා කියන්නේ මොකද කියලා කිව්වොත් දෙවියන් වහන්සේ අප කිරුබය என்றால் என்னன்றால் தேவன் ඒක වෙන් කරන්න බැරි දෙයක් අද පිරික්ක முடியாது يعني කරුණාව කියලා කියන මොකද දෙවියන් වහන්සේ තමයි කරුණාව කරුණාව තමයි දෙවියන් වහන්සේ අප කිරුබයෙන් සොරම්පොදු කිරුබය තන් දේවන් දේවන් තන් කිරුබය රයිට් දැන් මෙතන මේ දැන් මෝසස්ගේ ව්‍යවස්ථාව කියලා කියන මොහොතේදී ඔතන ඇවිල්ලා
පෙන්눔 කරන්නේ කුමක්ද කියලා කිව්වත් ඇවිල්ලා කියන්නේ තෝරායක නැත්නම් ඇවිල්ලා තෝරායකේ කාරණාව නැත්නම් පංචපොතේ කියන කාරණාව කියන එක නෙමෙයි මූලිකම කාරණාව. இந்தத்திலே மோசே நியாய பிரமாணம்னு சொல்லும் பொழுது அந்த தோரா இல்லட்ட அந்த பஞ்ச புஸ்தகம் அல்ல முக்கியமாக சொல்லப்படுகிறது இந்த இடத்துல தனவேல மோசே கி வியவஸ்தாவ கிනோட அபி தன்ன பஞ்ச புத கிන காரணாவ தம்மை பெமினேன்னே கிන එක மோசே நியாய பிரமாணம்னு சொல்லும் பொழுது எங்களுக்கு தெரியும் அந்த பஞ்ச புஸ்தகம் தான் எங்களுக்கு வரும் என்று நே மீதர பெண்ணும் கரண்டேன்னே ஆவேல சுவாமின் வாஸ்ஸேகே கருணாவதுனி சதாகால ஜீவனே லபுனா கிන காரணாவ இந்த இடத்துல சொல்லப்படுகிறது என்னன்னா கர்த்தருடைய கிருபை கூட நித்தியகால ஜீவன் கிடைத்தது என்றதன் சொல்ல வருகிறார் இது பாபேன் මරණය පැමිණියා. කරන පාවතෝ කුඩාක මරණම් වන්දද. ඒතෝ පාපය නැමැති, ඒ කියන්නේ පාපය කියන විවස්ථාව. අදද පාපයේ තියෙන, ඒ කියන්නේ පාපයේ නීතිය නැත්නම් විවස්ථාව තමයි, නැත්නම් නීතිය කියලා කියනවා. ඒක තමයි මරණය කියන එක. අපද පාවතින් සට්ටෙන් තන ලද න්‍යායෙන් තන අද මරණමා වෙරකරද. ඒතෝ ඇවිල්ලා මුල් යොවල කණ්ඩේපා කියපෙකින් කෑම ස්වාමීන් වහන්සේ කෝ නුඹ අනිවාර්යෙන් නැසින්නේ. கர முதல்ல இருந்து ரெண்டு பேரும் சாப்பிட வேண்டாம்னு சொன்னேன் சாப்பிட்டு நீ சாகவே சாவாய் என்றார் எதோட அந்த பாபேன் தான் ஏ நசின்னே කියන එක ඇතුළුනේ නැත මරණය කියන එක அப்ப அந்த பாவத்து கூட தான் அது சாவாய் அல்லது மரணம் உள்ளே நுழைந்தது எதோட මොකද பாபே નીතිය அது என்னது பாவத்தின் சட்டம் මොකද மரணம் எது மரணம் எதோட கருணாவ குமத்த அப்ப கிருபை என்றால் என்ன சதாகால ஜீவனே நித்தியகால ஜீவன் எதோட கருணாவ துணி சதாகால ஜீவனே දුන්නා கிருபை கூட நித்தியகால ஜீவனை கொடுத்திருக்கிறார் ரோக தமாய் මේ யோவான் கதா කරගෙනන காரணாව அதே தான் யோவான் பேசி கொண்டு வருகிறதாக இருக்கிறது එතකොට මේ සමාරකය උගක් සමාරකය කියනවා අලුත් ගියුසුම කියන காரணාව ඉදිරිපත් කරන අය කියනවා ඒක අලුත් ගියුසුම තමයි කරුණාව හම්බුනේ කියන காரணාව ඉතින් நிறைய பேர் சொல்லுகிறார்கள் என்னது புதிய ஏற்பாடுல தான் கிருபை கிடைச்சது என்று சொல்கிறார்கள் එතකොට පරණ ගියුසුමේ කරුණාව හම්බුනේ නැද්ද அப்ப பழைய பாடல கிருபை கிடைக்கலையா இதின் சமாரகாயகே இகன்வீம் வல මේ විවස්ථාව කියන එක බරපතලයි ඒ නිසා මේ කරුණාව කියන එකල මත يعني ක්‍රිස්තුස් වහන්සේ තුලින් ඒ කරුණාව කියන එක අලුත් ගියුසුමේ කියන කාරණාව ඉදිරිපත් කරලා මේක දෙකට බෙදලා විවිධ අන්දමින් කරුණු කාරණා ඉදිරිපත් කරන්න උත්සාහ දරනවා ඉතින් අනේකර වන්ද සොළුගල පළේ පාඩලේ ඉතින් කිරුබේ பயங்கரமாக இருக்கு அது சர்வராதனால புதிய பாள இயேசு கிறிஸ்து கூடாகத்தான் கிருபை எல்லாம் கிடைத்ததென்று சில அப்படி பிரிச்சி பேசுகிறார்கள் දෙගින පරණගියුසුමේ දෙවියන් වහන්සේ ඇවිල්ලා භයානක දෙවියන් වහන්සේ උන්වහන්සේ මරනවා කොටනවා කියන කාරණාව ඉදිරිපත් කරමින් අලුත් ගියුසුමේ දෙවියන් වහන්සේ කරුණාවයි ප්‍රයාවයි පෙන්වන දෙවි කෙනෙක් කියන දෙත් සමහරක් අය කියනවා පළේ පරිලේ දේවන් වන්ද பயங்கரமான தேவன் வெட்டுகிற குத்துகிற தேவன் என்று அவர் முன்வைக்கிறார்கள் அதேபோல புதிய பரிலே அவர் தயவு நிறைந்த இரக்கம் நிறைந்த கிருபை நிறைந்த தேவன் என்று சிலர் முன்வைக்கிறார்கள் ඉතින් මගේ දැක්මේ දිය ඇවිල එවැනි දෙයක් ප්‍රකාශය කරනවා නම් ඒක බරපතල පාපයක් ලෙස ඒකත් තිබෙනවා. අපේ இன்னொருේ පාරවලේ නී අපේ ಅದ சொல்றது இல்ல அது மிகவும் கொடிய பாவமாக இருக்குது அது ரெண்டும். ஏதோ பரණගියුස් මලුත් ගියුස්ම කියලා නෑ මුළු දේවචනේ පුරාම ඉන්නේ එකම දෙවියන් වහන්සේ උන්වහන්සේ කරුණාව. කරන් පළේපඩු පුදියෙන්පඩු ரெண்டு ரெண்டு வேற இல்ல தேவ වර්තල இருக்குது எல்லாம் தேவන්තන අවුඩ කිරුබේ තන් இருக்குது. එතකොට අපි දෙවියන් වහන්සේ වචනේ තුලින් දෙවියන් වහන්සේ කවුද කියන කාරණාව අරියා කරව දැනගත යුතුයි. අපල දෙවියනේ වාර්තේ කුඩා දෙවන් யாருங்கிறது දැන් சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். නිප්‍යාම 34 වෙනි පරිච්ඡේදය. යාත්‍රාගම 34 ஆம் அதிகாரம். අපි ආරෝගම அலங்கார பரிச்சேதையாக தேவியன் வாசி முப்பத்தி மூணு முப்பத்தி நான்கு மிகவும் அழகான ஒரு அதிகாரங்களாக கர்த்தர் வார்த்தைகளாக இருக்கிறது சுவாமின்வாசோ தகிண்டோனே கியன ஆசாவன பிபாசிய மோசஸ்த திபுன் கர்த்தரை காண வேண்டும் என்கிற அந்த வாஞ்சை அந்த ஆசை மோசைக்கு இருந்தது ஜமி மோசஸ் அவில சுவாமி வாஞ்சை தெக்க தின அத்தலியா சம்பந்த ஜீவ மே சம்பந்த விலா கந்தோட சுவாமி வாஞ்சை தெக்க ஹண்டாசமின் கதா கரபு மனுஷி இவன் மோசை வந்து 40 நாட்கள் மலைக்கு மேல தேவனோடு தொடர்புபட்டு பேசி கொண்டிருந்த ஒரு மனுஷனாக இருக்கிறான் எனமுத் அவில மோசஸ் தேவி தேவியன் வாஞ்சை சம்பூர்ணன் தக்கிண்டோனே கியன ஆஸ்தாவ තිබුණා. ஆனால் மோசேக்கு தேவனை முழுமையாக காண வேண்டும்ங்கிற ஒரு ஆசை இருந்தது. எனிசா மோசேலகின சுவாமின் ඔබගේ கருணාව මට පෙන්වන්න ඔබ දකින්න ඕනේ. මට ඔබේ கருணාව දෙන්න ඔබ දකින්න. அதனால மோசே சொல்லுது அன்று ஒரு கிருபை எனக்கு காமிக்க நான் உம்மை காண வேண்டும். ஏதோ கேசியோ சுவாமின் வாசி යම් காரணාවලට පෙන්눔 කරන එක අපිට දකින්න පුළුවන් ඒ පරිච්ඡේදයේ පුරා.
எப்படி அந்த அதிகாரத்தில் சில காரியங்களை தேவன் காட்டுகிறது எங்களால் காண முடிகிறது திசாத்தனி பரிச்சேதே வினமோ தேதி தேவன்வான்சே மோச உன்வான்சேகே குணாங்க இதிரிபத் கண்ண காரணாவ சந்தாங்கலா திவினம் 34 அதிகாரத்திலே தேவனோடு தன்னுடைய குணாதிசயங்களை காட்டுகிற அதிகாரமாக இருக்கிறது தர சுவாமிநாசே ஸ்தானே எவில்லா ஒப 34 பரிச்சேதே ஒப பலுவனங்க எவில்லா பஸ்வனி பதய 34 5 வசனத்தை பாருங்கள் சுவாமிநாசேல வலாகுல் ஏதுவ பெசாவ கில காரணாவ திவினம் கர்த்தரோடு மேகத்திலே வந்து இறங்கினாருங்கிற காரியம் அந்த இடத்துல இருக்கிறது சுவாமிநாசே அவில்லா உ சமக சிட்ட சுவாமிநாசுக்கு நாமே பிரகாசங்கிறா கில திபினோம் கர்த்தர் அவன் அருகே நின்று அவரோட தன்னுடைய நாமத்தை அறிவிக்கிறது எங்களால் காண முடிகிறது தபஸ்ஸே ஒப்ப பல்ல பதவால் ஒப்ப பெலுவனங் அவில்லா ஏக்க ஹேம குணாங்கியாக்ம சுவாமிநாசுக்கு நாம நாமவால் டிக்க கியாகன கியாகன யானோம் அது பின் நீ கீழே வசனங்கள் வாசி பார்த்தர் கர்த்தர் தன்னுடைய குணாதிசயங்கள் நாமத்தங்களை அப்படி சொல்லிக் கொண்டு வருவதை காணலாம் பதேன் சரியாக அந்தத்தில் பாவிக்கப்படுகிற வார்த்தை என்ன என்றால் ஹனான் என்கிற வார்த்தை பாவிக்கப்படுகிறது ஹனான் கிளக்கீனா ஹனூன் கிளக்கீனோ ஹனான் என்று சொல்லப்படும் இல்லாட்டி ஹனூன் என்று சொல்லப்படும் ஒய் எதுவும் தமா யாவே ஹன்னா கீனேக இந்த வார்த்தையில இருந்து உடைஞ்சு வந்தது தான் ஹன்னா என்கிற வார்த்தை எதோடமே ஹனான் நத்த ஹனான் கீன எதுமே நத்த ஹேப்ரூ எதுமே அர்த்தே தமாய் கருணாவ இந்த ஹனான் இல்லாட்டி ஹனான் என்கிற வார்த்தை ஹேப்ரூ வார்த்தையில அர்த்தம் தான் கிருபை ஏதோ தயாவ கீனகட வெனமே ஹேப்ரூ எதுமா தியன் காரணம் தயவுக்கு வேறொரு ஹீப்ரூ வார்த்தை அந்த இடத்துல இருக்கிறது ஒத்தன சனாங்களா தேனே ஹனான் கேன எதும தமை பாவிச்சு வேண்டும் இந்த இடத்துல ஹனான்ங்கிற வார்த்தை தான் பாவிக்கப்பட்டு இருக்கிறது இந்த இங்கிலீஷையும் பாவிச்சு வேண்டோனே கிரேஸ் கேன எதும தமை பாவிச்சு வேண்டும் அப்ப ஆங்கில விதத்தில் அந்த இடத்துல கிரேஸ் என்று தான் வந்திருக்கிறது அதாவது தமே கருணாவ கேன குமத் அப்ப இது கிருபை என்றால் என்ன இது பலவேனி தேதம அப்ப வளர்ந்து வேணும் மே கருணாவ அனு குமத் முதலாவது நாம பார்க்க வேண்டும் இந்த கிருபை என்றால் என்ன அனுகிரு ஆனா அந்த சிங்கள வேதத்தில் வார்த்தையில வந்திருக்க அந்த தயவுங்கிறது அது போதாத ஒரு வார்த்தையாக இருக்கிறது அனுகிரகிறது வர்த்தமான அவில்ல மீ அனுகிரகீனக பாவிச்சு வேணும் ஃபுட்பால் கானாயிட கிரிக்கெட் கானாயிட அனுகிரகமே ஸ்பான்சர் வகை ஏ வகை எதுவுமே இதோட ஏக வட கருணாவகீன எதுமே தமை ஒன்று அப்ப இந்த நிகழ்காலத்துல நீங்க பார்த்தால் ஃபுட்பால் அடிக்கும் பொழுது அந்த மச்சுக்கள் என்ன சொல்லும் ஸ்பான்சர் பண்ற மாதிரி அப்படி வருகிறது அதனால கிருபைங்கிற வார்த்தை தான் நன்றாக இருக்கிறது கருணாவகீனகாபத் கிருபை என்று நாங்கள் பெறுவதற்கு எந்த தகுதியும் இல்லாது ஆனாலும் பெற போகிறோம் அதுதான் அப்படி லபீமட சுதுசு நெத்திதியா லபீம கீனக தமை மே கருணாவ கிழக்கியான் அதாவது நாங்கள் பெறுவதற்கு எந்த தகுதியும் இல்லாதது வந்து நான் பெறுவது தான் இந்த கிருபை ரைட் ஓக அவில்ல கருணாவ ஒப்ப தன்னோ ஒப்ப அவில கருணாவ கேன ஒன்றட தன்னோ ஏதோ ஒப்ப கருணாவ காயனாகிற கட்டிய அந்த கிருபை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரியும் காரணம் கிருபை பற்றி பாட்டு பாடுவது பாடு ஜனங்கள் அடுத்து ஒன்னு இதோட மே கருணாவ கியன்னே தேவியன் வாசி அப்ப கிருபை என்றால் தேவன் அப்பி கருணாவ லபண்ட சுதுசு நாங்க கிருபை பெற்றுக்கொள்ள தகுதி உள்ளவர்கள் நமக்கு தேவியன் வாசி கருணாவ
ஆனாலும் தேவன் கிருபை நிறைந்தவர். அவர் கிருபையாக இருக்கிறார். தேரும் கட்ட யுத்தி அதை நீங்க சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். காரணம் அவர் கிருபை பெற்றுக் கொள்பவர் அல்ல, கருணாவ அவர் தான் கிருபை. அது பிரிக்க வேறாக்க முடியாத ஒரு காரியம். நெத்தி வெண்ணெத்ன அது அழிந்தும் போகாது, அது வேறாக்கவும் படாது. ஏனி சத்தமா கீதாவளி கீதாவளி 130வது பரிச்சேதேக்கினா சுவாமிநாசே கருணாவ சதா கல்பவத்தின். அது சங்கீத 136 இருக்கிறது, கர்த்தருடைய கிருபை நித்தியத்துக்கு நித்தியமாக இருக்கிறது என்று. அவரே கிருபையாக இருக்கிறபடியால் அவர் நித்தியமாக இருக்கிற தேவனாக இருக்கிறார். அப்படி சுதுசு கிருபை எங்களுக்கு பெறுவதற்கு எந்த தகுதியும் இல்லை, ஆனால் பெற்றுக்கொள்வது அதுதான் கிருபை. මේ ආදාම් කියන්නේ ආදාම්ගේ පාපය නිසා මේ පොළවේ ඉපදුනේ ඇවිල්ලා අකීකරු කණ්ඩායමක්. ඉත ආදාමේ පාපතේ කොටාවේ උලවතල පෙරඳද ඔර කීල්පඩියාමින් ජනගල්. අරද කියන්නේ මේ කීකරු කණ්ඩායමක් නෙමෙයි අකීකරු කණ්ඩායමක් තමයි මේ ඉපදුනේ. කීල්පඩි උල ජනගල් අල්ල කීල්පඩියාද ජනගල් තම පෙරඳාර්ගල්. එතකොට ඒ නිසා මේ සෙනග ඉපදීමටවත් සුදුසු නැහැ. අදනාලින් ජනගල් පෙරකරදෙකු කුඩ තකුදි இல்லாதவர்கள். வேறொரு கீழ்படி உள்ள கூட்டம் வந்திருக்கும். அப்பவே போல கருணாவாய் அப்ப எங்களுக்கு இந்த உலகத்துல பிறகு எப்படி கிடைச்சிருக்கிறது, கிருபையாலே. நாங்க சரியாக புரிஞ்சு கொள்ள வேணும், சும்மா சொல்லக்கூட நான் இப்போது நிர்மூலமாக அப்படி அல்ல, நாங்க நீங்க பிறக்கிறதுக்கும் தகுதி இல்லை, ஆனாலும் கிருபையால பிறந்திருக்கிறோம். முதலாவதாக பெற்றுக்கொண்ட இந்த ஜோடிகள் தான் ஆதாமும் ஏவானும். பலமுகம கருணாவ லபு போய் முதலாவதாக கிருபை பெற்றுக் கொண்டவர்கள் மே ஆதாம் கண்டு எப்பாகிய புகையும் கேவா. இந்த ஆதாம் சாப்பிடாதே என்று சொன்ன கண்ணியிலே சாப்பிட்டான். அவன் 930 ஜீவித்திருக்கிறான். சட்டத்திட்டப்படி ஆதிகம் 2:17 இவன் செத்து போயிருக்க வேண்டிய ஒருத்தன். வாசிங்கள் 2:17. ஏ யாபதா நபுர தனகனே மே கஹன் கண்ட எபாய்
මක්නිසාද එයින් කෑ දවසෙහි ඒකාන්තයෙන් නුඹ නසින්නේ යයි කීසේක ස්වාමීන් වහන්සේ කෝ නුඹ අනිවාර්යෙන් මැරෙනවා කාපු දවසේ කර්තසෝනි පුසිත සාගරේ සාවයි එතකොට එහෙම කියලා මෙයා 930ක් ජීවත් වෙලා තියෙනවා අප අපිට සොල්ලියුම ඉවන් 930 වසර වාන්දිරකරානේ හරිද අවුරුදු 930ක් ජීවත් වෙලා තියෙනවා 930 වසරම් ජීවිත ඉරකරාන එතකොට ස්වාමින් වහන්සේගේ කරුණාව කොහොමද කියලා කිව්වොත් අවුරුදු 30ක් මෙයා sorry 930ක් මේ පොළවේ ජීවත් වෙන්න කරුණාව පෙන්නලා තියෙනවා අප කතුරුනේ කිරුමේ එපරෙන්න 930 වසරම් භූමියේ වාලම් පොඩි අවර් කිරුමේ කුරුතිරකරා කීකරු වෙච්චන එක්කෙනෙක්ට නෙමෙයි දීලා තියෙන්නේ කීරි පඩි ජොර්තන කල්ල කුරුතදේ දේව හඬාලා දෙවියන් වහන්සේත් එක්ක ගමන් කරන එක්කෙනෙක්ට නෙමෙයි ඒ දීර්ඝායුෂ දුන්නේ 930ක් අකීකරු වෙච්ච එක්කෙනාට දේව සත්‍යද කීට දේවනෝඩ ප්‍රයාණිත වර්තන කල්ල අඳ 930 කුරුතදේ කීල්පඩියා දෝර්තනක හරි එතකොට අවු ඔහුට ලැබුණ ඒ දෙවි ඒ කියන්නේ දෙවියන් වහන්සේ කරුණාව නිසා ඒ කරුණාව උට ඉමි වුණා පර කර්තන් කිරුබයාන දේවනාග ඉරකරපඩල අවනක අද කිරුබේ කෙලිච්චේ ඒ ආදම් සහ ඒවට ලැබුණු කරුණාව තමයි එහෙම දියත් වෙලා ආවේ අපිට අද ආදම් ඒවල කෙලිච්ච කිරුබේ තන අපිට ඊගලක කඩන්දු සෙන්ටර් කරලද එදා නිකන් හරි ස්වාමින් වහන්සේ මරලා දැම්මොත් මේ පොළවේ අපි නෑ මේම zoom එකේ කතා කරන්නත් අපි නෑ சுமசர அன்னைக்கு தேவன் அவர்களை கொன்று போட்டிருந்தால் இந்த உலகத்தில் இன்று நாங்களும் இல்லை இந்த zoom ல இப்படி பேசவும் நாங்கள் இல்லை එතකොට මුල් පවුලට ලැබුණා වූ කරුණාව ගලාගෙන ආවේ අපිට ගලාගෙන ඇවිල්ලා ඉන්නේ අපි අපේ මුදල් කුඩුම්බත කරත කිරුවේ අපඩියේ කඩන්දු වන්දිருக்குது எங்களுக்கு එතකොට මොකද ඒක කරුණාව අපද என்னது அது கிருபை හරිද නැවත මම කියන්න කැමති ඒ ඩබල නැත්තම් අපි නෑ நான் மீண்டும் சொல்கிறேன் அந்த டபுள் அன்னைக்கு இல்லாட்டி இன்னைக்கு நாங்கள் இல்லை එතකොට දෙවියන් වහන්සේ ඒ දෙන්නට කරුණාව ඒ කියන්නේ දේව දෙවියනාංශිකේ කරුණාව පෙන්නලා තියෙන්නේ කා ගැන හිතලාද අප දේව නන්ද ரெண்டு பேருக்கு கிருபை ஏன் கொடுத்திருக்கார் யாரை நினைச்சு கொடுத்திருக்கார் අපි ගැන හිතලා එංගලෙන් கொடுத்து நினைத்து ඒ කියන්නේ අපි වගේ මේ පොළවෙන්න ඕනේ කියලා හිතපු නිසා තමයි දෙවියනාංශේ කරුණාව ஏ දෙන්නට දීලා තියෙන්නේ அதுபோல எங்களே போல பிறக்கிருக்கார்கள் எதிர்காலத்திலிருந்து தேவ நன்றி நினைத்தபடியால்தான் அவர்களுக்கு கிருபை கொடுத்தார் බලන්න එතකොට දෙවියන් වහන්සේ කරුණාවන්ත කියන එක කොච්චර අලංකාරද කියලා කිව්වොත් අකීකරු වෙච්ච එකට කරුණාව පෙන්වන ආකාර අප බලන්න දෙවියන් එවල කිරුබේ නිරන්තරයෙන්ම බලන්න කීල්පඩියා දෙවියන් දෙවියන් එවල කීර්ති කුරුචිකා කිරුබේ අවුරුදු 930ක් ඔව් කරුණාව ලැබලා තියෙනවා අප මම 930 වසරම් කිරුබේ සුවඳෙත් ඉතිරකරන ඒ කියන්නේ අරිනම් මැරෙන්න ඕන පුද්ගලෙක් මැරෙන්න ඕන පුද්ගලෙට ස්වාමීන් වහන්සේ තව විදිහට කියන ජීවන දාණය පොළවෙන් ලැබිලා சரி என்றால் அது சாக வேண்டி ஒருத்தனுக்கு தேவன் உயிர் பிச்சை கொடுத்திருக்கிறார் இந்த உலகத்திலே வாழும்படி ஓ அபி தேவியன் வாசோ தன்னதி காலே அபி சுவாமின் வாசோ தன்னத்துவ சுவாமின் வாசிட அகீகரு வேளா சுவாமின் வாசிட விருத்தவ பொல் gas வலட ஒக்கம வெந்தல gal வலட வெந்தல gal நாவல ஏமேதி அபிவத் சுவாமின் வாசே திப்பே ஏக தமை கருணாவ ஓ கர்த்தரி அறியாது நாங்களும் அந்த காலத்தில் எப்படி என்றால் அந்த மரம் தேங்க கல் எல்லாம் கழுவி மரத்துக்கு வண்ண கல்லுக்கு வணங்கி கொண்டது எங்களுக்கு தேவன் வைத்திருக்கிற கிருபை என்று ஏனா எதோட அபி எலைய லபண்ட இஸ்லா திப்பன ஜீவிதே எதோட ஏ ஜீவிதே அபி கமன ஆவிலா தியன ஆவிலா சுவாமின் வாசே கருணாவ நிசா அப்போ ரிச்சிபு அடைவுக்கு முன்பாக ஒரு வாழ்க்கை இருந்தது பாருங்க அந்த வாழ்க்கை வடந்து வந்து கர்த்தருடைய கிருபையினாலே நமுத் மே ஆதாம் சாயேவட ஒப துங்கனி பரிச்சேத 8 வெனி பதே கியோல பலுவனம் ஆனாலிய 3 ஆம் அதிகாரம் 18 ஆம் வசனத்தில் வாசித்து பார்த்தால் இக்மிதி திவாபாகே சிசில் வேளே சுவாமி உதேவியன் வாஹ்சே உயனை சக்மன் கர்ண சப்தே ஓன் தேசுனே எவிட மனுஷ்யாசா ஓகே பார்யாவ சுவாமி உதேவியன் வாஹ்சே இந்திரியை உயனை கஸ் அத்ரே சங்கவுனே தென் මේ කවුද ආදම්ස ඒවාගේ වැටීම නිසා ඔවුන් දෙවියන් වහන්සේගේ කරුණාව මොකද්ද කියලා තේරුන්නේ. ඉතින් ආදම් ඒවලු විලඳු පොනු කූඩාවි අවරු කතරේ කිරමේ කෝ පුරුදු කළ මුඩියවිල්ලයි. ඔව් අපි දෙවියන් වහන්සෝ දන්නේ නැතිව අකීකරුකමේ ජම්ම පාපයේ සිටින මොහොතේදී ස්වාමිනාසගේ කරුණාවෙන් තමයි මේ පොළවේ පය ගාලා ඉන්නේ කියලා ඒ කාලේ අපි දන්නේ නැහැ. அந்த காலத்திலே கர்த்தர் அறியாத காலத்திலே ஜென்ம பாவத்திலே வாழும் போது கிருபையினால் தான் வாழ்ந்திருக்கிறோம்ங்கிறது அந்த காலத்திலே நாங்கள் உணர்ந்து கொள்ளவில்லை அபி கலவீம லபண்ணாவ கருணாவ லபாகின அபி சதாகால ஜீவனட உருமகாரேக்குன நிசா දැන් මෙතන ඉඳන් අපිට ඒක බලන්න මොහොතේදී අපි එදා ඉඳලා තියෙන කරුණාව කියන එක එලිදරව් ලැබුවනේ ඒකත් කරුණාව තමයි
நாங்கள் ரட்சிப்பு அடைந்து பின்பாக அந்த ரட்சிப்புக்கு பின்பாக நாங்கள் கிருபையை பெற்றுக்கிறோம் என்பதை இப்பொழுது பார்க்கிறோம். அதுவும் ஒரு கிருபை தான். இளைஞர்களுக்கு அதுவும் புரிந்து இருக்காது. இதோட மே தத்துவம் அவில ஏக தேரும் கரண்ட தேரும் அரகண்ட லபில திபேனான ஏகத் லபில தீட கருணாவ நிசா. அப்ப இந்த நிலைமைக்கு வந்து நாங்கள் அதையும் புரிந்து கொள்ள கிடைத்திருக்கிறது. அதுவும் ஒரு கிருபை தான். இதோட மே மே கருணாவ மங்குவாவில மே பவுல் மே மேனாது மே யுவலட பலவேனி யுவல கருணாவ லபபு. அப்ப நான் சொன்ன கிருபைன்னு சொல்லும் பொழுது முதல் இந்த ரெண்டு இந்த குண்ட குடும்பத்துக்கு தான் கிடைச்சிச்சு. மேகட இஸ்லாம கருணாவ திபுனா இதுக்கு முன்னே இருந்த கிருபை இருந்து இருக்கிறது. ஏகனே மௌன் இப்பதெண்ட இஸ்லாம கருணாவ திபுனா இவங்க பிறக்கிறதுக்கு முன்னே இருந்த அந்த கிருபை இருந்து இருக்கிறது. கோமத கிள கிவோத் மே தென்னா பொலவட்ட அவில்லா மே தென்னா மவன மோத்தே சுவாமிநாதர் தன்னவா மேகலோங்க மா மவனா மூங்க அதனா மூங்க ஏதனோயினே தியனா மூங்க அனிவாரியங்க அவில்லா மட்ட விருத்தவ அர வேடே கரணவா நத்தங்க எடிய கனவா கியன எக சுவாமிநாத சியல்ல தன்னோ தியல ஏ தனகனத் மதமை சுவாமிநாத மே தென்னா மவன்னி கர்த்தருகின்றன. இவர் ரெண்டு பேரும் பிறக்க வச்சு இந்த தேதன் தோட்டத்தில் வைக்கிறதுக்கு முன்னாடி அவருக்கு தெரியும் இவர்கள் இப்படி பாவம் செய்வார்கள் இப்படி அந்த காரியத்தை விழுவார்கள் என்று தெரிஞ்சும் தான் அவர் இப்படியான அவர்களுக்கு அர்த்தம் செய்திருக்கிறார். தன தனம சுவாமிநாசம் என்னவ மவள தியனவனா எவன மவண்ட இஸ்வல்லம சுவாமிநாசிக்கு கருணாவ திவில தியனம். அப்ப அவரு தெரிஞ்சு கூட தேவன் அவர் ரெண்டு பேரையும் படிக்கிறார் என்றால் அதுக்கு முன்னே இருந்து தேவனுடைய கிருபை இருந்திருக்கிறது. ஏனி சத்தமா எப்பேசி போத்தே பலவினி பாதிச்சது துங்கினி பாதே போனாத கியூவே லோகே மவன்னட பிரதிமே கிறிஸ்து சுவாசி துல நம்மளவ தோரகத்தேன். அதனால்தான் எபேசி 1:3 சொல்லப்படுகிறது உலகங்கள் தோன்றதுக்கு முன்பாகவே கிறிஸ்துவானவர் கூடாக உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். இதோட லோகே மவண்ட இஸ்லாம சுவாமின் வாசே லோகே மவண்ட ஏகனே ஆதாம் சாயவா விதரன்னமே லோகேம மவண்ட இஸ்லாம சுவாமினாசே கருணாவ கிரியாத்மக வேலா திபினா ஏதுவ உன் வாசே கருணாவ. அவர் ஆதாம் ஏவலை படைக்கிறதுக்கு முன்னாக மட்டுமல்ல உலகத்தையே படைக்கிறதுக்கு முன்பாக அவர் கிருபை கூட கிரியை செய்திருக்கிறார். காரணம் அவர் தான் கிருபை. மே கருணாவே தேவியன் வாசோ அந்துனா கனீம கொச்சரலுக்கு ஆசீர்வாத வந்தகமத்த பிரீத்தி அந்த கிலோ தேறினாது. இப்ப உங்களுக்கு புரியுது இந்த கிருபை தேவனை நாங்கள் உணர்ந்து கொண்டதுக்கு அறந்து கொண்டது எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியான ஒரு காரியம் என்று நீ இருக்கிறீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். நான்காம் ஆதாம் එක සිටි සෞද ජීවත් වූ පසු තමාගේම සමානත්වයෙන් තමාගේ ස්වරූපයෙන් පුත්‍රයෙක් උපදවා ඔහුට සෙත් යන නම දැම්මේ. සෙත් ඉපදුනාට පසු ආදම් දවස් අවුරුදු 800ක් විය. ඔහුට තව පුත්‍රයෙක් දුවරුත් පරිණ. ඒකනේ මම බැලේ පෝ ඒක නෑනේ. එතකොට මේ ආදම් සැවිල්ලා පුත්‍රයෝද දුවරුද බහුවචනෙන් දෙන්නේ. அப்ப பாருங்கள் ஆதாம் வந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் என்று இருக்கிறது. அதுதான் அநேக குழந்தைகளை பெற்றிருக்கிறான். தேவியன் வாசர் விருத்த பௌக்கல நிசா மே யுவல தருவோ பீகரான சுதுசுது. அப்ப அப்படி பார்த்தால் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தபடியால் இந்த குடும்பம் குழந்தை பெற்றுக்கொள்ள தகுதியானவர்களா? ஏதோ உங்க எல்லாம் தேவியன் வாசர் விருத்த பரப்பதுல வேற தக்கறேன். காரணம் அவர்கள் தேவனுக்கு விரோதமான ஒரு கொடிய பாவத்தை செய்திருக்கிறார்கள். அவர்கள் பிறகு பிறக்க போற எல்லாத்துக்குமே ஜென்ம பாவம் அப்படியே கடந்து போக போற காரியமாக இருக்கிறது. ஏம சர்வபலதாரி விஸ்வே மெஹங்கருட விருத்த பௌகரப்பு மே தென்னட தருவோ நத்த தூவரோ புத்திரையோ பி வேண்ட புலுவம். அப்ப அவ்வளவு சர்வ வல்லமில்ல உலகத்தையே படைத்த தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்தவர்களுக்கு குமாரர்கள் குமாரத்திகள் குழந்தைகள் பிறக்க முடியுமா? அல்ல, பி வேண்ட புலுவந்தைக்கு நடவடிக்கை பி கிரீமட சுதுசுது
குழந்தை பிறக்க முடியுமானால் குழந்தை பெற்றுக் கொள்றதுக்கு தகுதியானவர்களா? கீழ்படியாதான் கிருபை அப்பே ஜீவித்தே அப்பே சமா அப்பே சுவாமிநாசிதி அகீகரு வேலா திபேனமா சமார தெங்கல அப்பி விமசலா பலுவானா நமுத் கருணாவே அப்பி யம் தேவல் லபாகன தியனோ எங்கட வாழ்க்கையில நாங்க சோதித்து பார்த்தால் எங்கட வாழ்க்கையில நாங்க கீழ்படியாம சில காரியங்களை செய்திருக்கிறோம் ஆனாலும் சில காரியங்களை கர்த்தருக்குள்ள பெற்றிருக்கிறோம் එමනම් කාටත් කියා ගන්න බෑ මම දෙවියන් වාස තුල ස්ථිර වෙටියා මං දෙවියන් වාසගේ වචනෙත් එක 100% හිටියා මම මේම ධර්මිෂ්ඨෝ හිටියා ඒ නිසා තමයි මට සියල්ල දෙයලා සුදුන්නේ නෑ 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 කරුණාව ඒකම ආව ගමන් කෙලින්ම කටේ ප්ලාස්ටර් එක දැම්ම මුකුත් නෑ அதனால் யாருக்கும் சொல்ல முடியாது நான் நூற்றுக்கு நூறு கர்த்தருக்குள்ளாக நீதிமானாக வாழ்ந்தேன் தேவனுடைய வார்த்தைப்படி வாழ்ந்தேன் அப்படியாக இருந்தேன் யாருக்கும் சொல்ல முடியாது எல்லாமே கிருபை அப்படி வந்த நீங்க பிளாஸ்டரை போட்டு வாயை மூடிக்கொள்ளுங்க එතකොට කීකරු වෙලා ජීවත් වෙන්න එපා කියන්නේ කීකරු වෙලා ජීවත් විය යුතුයි වචනෙට කීකරු විය යුතුයි ස්වාමීන් වහන්සේට ගමනේ ආ යුතුයි ධර්මිෂ්ඨව ඉන්න ඕනේ ඔක්කොම ඉන්න ඕනේ නමුත් ඒක හිටියා නිසා තමයි මට මේ දේවල් එක එක දේවල් ලැබුණා කියලා කියන්න බෑ හේතුව ඔබ හිටියත් නැතත් ලැබෙන්නේ දෙවියන් වහන්සේගේ කරුණාව නිසා ஆனாலும் கீழ்படியாக இருக்க வேண்டும் நீதிமானாகவும் கர்த்தருடைய வார்த்தைக்கு பயந்து தேவனுடைய பயந்து இருக்க வேண்டும் ஆனா அதுக்கு அப்படி இருந்தா மட்டும்தான் கிடைக்கும் என்று அல்ல நீங்க கர்த்தருக்குள்ளாக கிருபையினால்தான் எல்லாமே கிடைத்திருக்கிறது ஓ தர்மிஷ்டியான லபேனவா ஏ வகையும் அகீகரு எல்லாம் இன்னும் என்ன அகீகரு ஆயிடம் தேனவா கோம உனா மங்க பட இதிரிய தபண்டே முகாது கேள கிவோத் அமதேம லபுனே கருணாவ கியனக அமதக கரகன் அரகாய் ஓ நீதிமானுக்கும் கிடைக்கிறது அதே போல் கீழ்படியாது இப்படிமான ஜனங்களுக்கும் கிடைக்கிறது ஆனால் நீ ஒன்று ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் கிடைக்கிறது எல்லாமே கிருபையினாலே கிடைக்கிறது அப்படி சமாளிக்கிட்டு அப்படி ரக்கியாவுகிட்ட இன்டர்வியூ சில ஒரு வேலைக்கு இன்டர்வியூக்கு நாங்கள் போகிறோம் இப்போ இன்டர்வியூ கிட்ட கியாம இன்டர்வியூக்கு போன பிறகு எத்தனை வீல அப்படி இன்டர்வியூ கத்தாக்கணும் அப்படி கத்தாக்கணும் யார் கத்தாக்கணும் இங்கிலீஷும் கத்தாக்கலாம் அப்படி சர்டிபிகேட் ஒப்பம் பெண்ணில் எங்களுக்கு எட்டையும் நான் விடட்டுண்டு இன்டர்வியூ போன பிறகு அவங்க ஆங்கிலத்தில் பேசுகிறாங்க சர்டிபிகேட் எல்லாம் கழிச்சு நாளைக்கு வேலைக்கு வாங்க අපි තේරුම් ගත යුතුයි මම කතා කරපු නිසාවෝ මගේ සර්ටිෆිකේට් එක නෙමෙයි මේක දේවියන් වාසිකේ කරුණාවෙන් ලැබුණා කියන්නේ මම පුරුஞ்சிக்கொள்ள වෙනවා என்னோட සර්ටිෆිකේට් நான் பேசின திறமையும் இல்ல எல்லாமே தேவனுடைய கிருபையால கிடைச்சிச்சேன்ற ඒක තේරෙන්නත් කරුණාව තියෙන්න ඕන அது புரிஞ்சிக்கொள்ளவும் ஒரு கிருபை இருக்க வேண்டும் ඒක තේරෙන්නත් කරුණාව තියෙන්න ඕන නැත්නම් ඒක තේරෙන්නේ නැහැ එතකොට අපි කියනවා මගේ සර්ටිෆිකේට් මගේ හැකියාව අරකයි මේකයි කියලා පාරට්ටුවක් දානවා ඒ කියන්නේ ඒක තේරෙන්නේ නැති වෙන පිනිස සිටින්නත් ඒ එලිදරව උන්ට නැහැ අප ආදී පුරුஞ்சிக்கொள்ளாம இருக்கிறதுக்கான அந்த வெளிப்பாடு கூட கிருபைகள் அவங்களுக்கு இல்லாம இருக்குது එතකොට ස්වාමීන් වහන්සේ බලන්න මේ යුවලට ස්වාමීන් වහන්සේගේ කරුණා බලන්න මේ කරුණාවේ දෙවියන් වහන්සේ කියන්නේ මේක කොච්චර යහපත් කරුණාවේ දෙවි කෙනෙක්ද බලන්න ரெண்டு பேரும் கிடைச்சு எவ்வளவு நல்ல ஒரு கிருபை பாருங்க எவ்வளவு நல்ல தேவனாக அவர் இருக்கிறார் දෙවියන් වහන්සේ දන්නෝ මම ලෝකෙම අවන්ඩ ඉස්සලා මේ ආදම්සා ඒවා පව් කරයි කියන කාරණාව. ඒබ තිබිලත් ස්වාමීන් වහන්සේ ලෝකෙම අවලා උන්වහන්සේ දෙන්නව තියලා උන්වහන්සේගේ ක්‍රියාත්මක වීම ක්‍රියාත්මක වෙනවා. කතර තෙරිමේ ඔය ரெண்டு பேரும் எப்படியும் பாவம் செய்வாங்கன்ற ஆனாலும் தெரிஞ்சுக்கொண்டும் அவர் தன்னுடைய காரியங்களை செய்து கொண்டு வைத்து கொண்டு போகிறார். එතකොට දැන් මේම දේවල් වෙනවා නම් ඉතින් මොකටද ස්වාමීන් වහන්සේ මේ දේවල් කරන්න ඕනේද? ආ නිකන් ඉඳ තිබුණා නේ කියලා අපි ආන්න පුළුවන්. அப்ப எங்களுக்கு கேட்கலாம் அப்ப இப்படியான காரியங்கள் செய்வோம் அப்ப தேவன் சும்மா இருக்கலாமே யோசிக்கலாம் நமக்கு ஒபட தேர்னால் தென் ஒபட தேர்னால் மே கருணாவை அனுகுமத்து කියන එක ஆனா இப்ப உங்களுக்கு புரியதா இந்த கிருபை என்றால் என்னன்னு உங்களுக்கு புரியதா ஏக தமை கருணாவை කියන්නේ ஆவில சுதுசு நே லபா கண்ட சுவாமிநாசத் லபா கண்ட தபுவ அதுதான் கிருபை பெறுவதற்கு தகுதி இல்ல ஆனாலும் தேவன் கொடுத்தா ஏக மங்க ஒபட வேலசனக்கு சுதுசு நேதி மாட்ட சுதுசு නෑ ඒක මට ඒක ඉමි කරගන්න මම සුදුසු නෑ නමුත් ස්වාමීන් වහන්සේ සුදුසු කරලා ලැබුවා දුන්නා අවිතරම නේර්තුරේ සොන්නේ ආද පෙට්ටකොල්ලක එනක එන්ද තවුදුම් இல்லை ஆனாலும் தேவன் தகுதியாக்கவனாக்கி அவர் தேவன் தந்திருக்கிறார் එතන කරුණාව යනු කුමද්ද අපායට යන්න ගියා අපව බේරගත් එකම කරුණාව අප කිරුබේ என்றால் என்ன நரகத்துக்கு போகிறதுங்களை காப்பாற்றினதே ஒரு கிருபை அதாவது අපායට යන්න ගියා අපව බේරලගත් එකම කරුණාව நரகத்துக்கு போகிறதுங்களை காப்பாற்றினதே அது ஒரு கிருபை එතකොට දෙයක් තේරුම් ගත යුතුයි අපි මේම මේ මේ වචනයේ තුල දෙවියන් වහන්සේ දේව කරුණාව කියන එක බලන මොහොතේ අපි යමක් තේරුම් ගන්න ඕනේ
පොළවේ ජීවත් වෙන අපිට පාරට්ටු කරන්න කිසිවක් නැහැ. அப்போ தேவனோட வார்த்தைக்குள்ள நான் பார்க்கும் பொழுது எங்களை பொறுத்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்ற இந்த உலகத்தில் எங்களை பாராட்டி கொள்றதுக்கு ஒன்றுமே இல்லை. முகுட்னா பாராட்டு கரண்ட கிளா தேயக் நே. எங்களுக்கு என்ன நாங்க மேன்மை பாராட்டி கொள்ள ஒன்றுமே இல்லை. இங்கனகத் மாம ஹொந்தட்ட இங்கனகத்த ஏக் பாராட்டு கரண்ட பே. ஏதோ தங்கிமோ சமாரிட ஒப கேம்பஸ் வெனகன் இங்கனக நேதி. நல்ல படிச்சி இருக்கிற நீ இன்சலன கேம்பஸ் வரைக்கும் படிச்சி இருக்கலாம். ஒப மாஸ்டர் பிரைன் ஆ தியன கினக் வெண்டாதி. நீங்க மாஸ்டர் பிரைன் இருக்கறவளாக இருக்கலாம். அரே එතකොට මේ ඔබ අධ්‍යාපනයේ ඉහළ තත්ත්වයට ආවත් පාරට්ටු කරන්න බෑ හේතුව ස්වාමින් වහන්සේගේ කරුණාව දියත් තුන නිසා තමයි මොලෙත් දියත් තුනේ මේ පරිපූර්ණ නෙමෙයි දියත් තුනේ මේ පරිපූර්ණ එවලත මේල උයන්ද ඉඳන කතුරේ කිරුබේ ඉන්න පරියල් තන ඉපරි උයන් වන්දිරකරදු අරද එතකොට අපගේ සේවයේ පැත්ත ගත්තා නැගෙන ඌලියද පකට එද්දා දැන් අපි සේවය කරනවා ඕලියම් සේගිරෝ දැන් සමහරක් වෙලාවෙදී අපි දැන් මම ඔගලෝ ගන්න ඕනේ මම මාවම කර දැන් මම සමහර දේවල් මේ මුල් කාලවල බලනවා සමහර දේවල් මේ සේවය සම්බන්ධව නිකන් මේ බලන්න ගියාම ඕන් නැති විදිය ඕන් නැති ඒ වචනේ සුදුසු නැහැ සිරෙන මුල් කාලතිලේ පාතල එන්නුඩේ ඔලතිලේ පාතල තේවිලාද වර්තකල් තවදිල්ලාද වර්තකලි පෙස්සිකලා දැන් උදාහරණයක් මම මාංශි වෙලා සභාව ගොඩ නැගුවා උදාහරණයක් උදාහරණමක් නා මිගොන් කෂ්ඨපට්ටි නේ සබේ කටියල් පිනේ අරි ඒ ඔබ හිත මෝඩ කාලේ වෙච්ච දේවල් අරි වචනේ තුල එන මොහොතේ පොඩ්ඩක් අපි හරි ගස්ස ගන්නවා අද මම වර්තකුල වරන් පුරුදු නම් සරසෙදිකුල අර මුන් කාලේක අන්න යාත්‍ර සීද කාර්යංගල දැන් මාංශි වෙලා සභාව ගොඩ නැගුවා කියන මොහොතේදී කරුණාවට ඉඩ නැතුව යනවා අපන කෂ්ඨපට්ටි සබේ කටියල් පිනේ නේ සොළම් පුරුදු කීරබේක ඉඩම ඉන්නම පොගොම් ඒකත් මම මාංශි වෙලා නේ කාලේදී එතකොට කරුණාවට වැඩ වෙලා නැහැ ஏன்னா அப்ப நான் கஷ்டப்பட்டு தான் செஞ்சிருக்கேன் கிருபைக்கு வேலை இல்லை மாம படகின்னே நிராகரவிந்திரன் தான் சபாவை கேவுவா கேவுவா கருணாவட்டிடனே அப்ப நான் பசியோடு உபவாசம் இருந்து தான் சபை கட்டில் பின்னு சொல்லும்போது கிருபை கிடமில்லை ஏதோ சபாவை கூட நகில தீனே கருணாவே அப்ப சபை கட்டப்பட்டிருக்கிறது கிருபைனாலே ஏதோ தேவன் கிருபை உள்ளவர் ஏதோ உன்னாஸ் ஏதோ பாராட்டு கேன் கியண்டது யக்னே அப்ப என்ன மேன்மை பாராட்டு ஒண்ணுமில்லை நெலிஞ்சுகிட்டு இருப்பார்கள் அப்பே தேசனாவ பய தேக காகன இன்னும் அமாறுவேங்கோ இப்போ எங்க பிரசங்கத்தை 2 மணி நேரம் கஷ்டப்பட்டு சரி உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க இது ஏகம கருணாவனி நத்தங்க அப்பி கதா கரதி ஆகன இன்ன தரமட மினிசு கோயில் ஒக்கம் அத்தியாபனே மாஸ்டர் பிரைன் கட்டி இன்னே அப்போ அது கூட கிருபை நாளத்துல நாங்க பேசும் பொழுது எப்படி உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க எல்லாமே மாஸ்டர் பிரைன் உள்ள ஜனங்கள் ஏ திங் ஏ தோட ஏ முகுத் நே கதா கரண்ட தேக் நே அப்ப ஒன்றும் இல்லை பேசிறதுக்கு ஒண்ணுமே இல்லை ரக்கியாவ வேலே நபி கர்ண ரக்கியாவல் நான் செய்ற வேலே இருந்தா சமாரகிட்ட அப்பே ரக்கியாவல் போட்டா படி அடி வெண்ட புள்ள இயல தலகேன முகுத் கதா கரண்ட தேயக் நே ஏகத் அவில்ல அபி தேரும் கண்டோனே மம ஒண்டட வேட கர்ண நிசா நெமே மட போனஸ் சம்புனே மட அவில்ல ப்ரோமோஷன் நம்புனே நே கருணாவ தேவியன் வாசே கருணாவ கீன எக தேரும் கத யுதி நீ வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு ப்ரொமோஷன் நீ நல்ல வேலை செய்யற படத்துல உங்களுக்கு ப்ரொமோஷன் சம்பளம் கிடைக்கிறது அப்படியே இல்ல கர்த்தருடைய கிருபையினால தான் உங்களுக்கு சகலமும் கிடைக்கிறது ஏம நத்தங்கள கருணாவட இடனே அப்படி இல்லாட்டி கிருபை கிடம் இல்லை ஓ ஒப அவங்கோ வேடக்கல யுதுய் ஓ நீ உண்மையாகவே வேலை செய்ய வேண்டும் அப்ப அவங்கோம பய 8க் நம் பய 12க் நம் அவங்கோ கரண்ட ஓனே ஓ நீ உண்மையாகவே 8 12 மணித்தல வேலை செய்ய வேண்டும் නමුත් අපි අවංකව කළ නිසා නෙමේ ප්‍රොමෝෂන් එක කරුණාව දෙවියන් වාසේ කරුණාව නිසා තමයි මේ ප්‍රොමෝෂන් මේ වඩි වැටුක් ඔක්කොම අම්බුනේ කියන එක තේරුම් ගන්න ඕනේ නැත්නම් නට්ටකල්ලු සුරත ඇඳේ අපි එහෙනම් උන්මයක වේලෙ සෙන්ජපඩියෙන් තමයි කෂ්ටපඩි වේලෙ සෙන්ජපඩියෙන් எல்லாமே கிடைச்சிருக்குன்றல்ல தேவனுடைய கிருபையால நட்டொன்னு லூசானா நீ கட்டில்ல இருப்பீர்கள் බලන්නකෝ මැෂින්ම වගේ අපි වැඩ කරනවා ඒකනම් මොකද්ද කරුණාව බලන්න ඔර මැෂිනේ පොළ වේලෙ සිගිරුම් යෙන් කිරුබේ අර සමහරට අපි වැඩ දැන් ඇත්තට මම අවංකවම දන්නවා මේ සෙනග ඔබ ඔබ ඔබලාගේ ඔබ නිවාසවල ඔබ එක එක වැඩවල් කරන ජොබ් කරන අය උංගාක් මහන්සි වෙලා වැඩ කරනවා එනකම් තේරියම් ද වැඩිකල ඕර වේල ශීඝ්‍රවම මිගොන් කෂ්ඨපට්ට ප්‍රයාසපට්ට ශීඝ්‍ර ශීඝ්‍රාර්ගල් ගැන උදේ ඔබ ගියා නම් රෑ වෙනකම් වැඩ මැෂිම වගේ මේ කාලේක පොණිනා නයිට් වරක මැෂින් පොළ වේල
සමහරක්කිට ඔෆිස් වල වැඩ කරන ඇත්තේ මයි කණ්ඩ කණ්ඩත් වෙලාවක් නැහැ. සිරන් ඔෆිස් වල වෙලසි වෙන අපිට සාපරද කුර නේරම කරද. නමුත් ඔබ මැසිම වගේ කරන මොහොත ඔබ තේරුම් ගන්න ඕනේ මේ මගේ මේ එක්ස්පීරියන්ස් එක ඕ නැත්තම් මගේ මේ මොකක් නෙමෙයි මේ මේ කරුණාව පුදුම විදියට මේ මැසිමට ලැබිලා තියෙනවා. अंतिम அப்பனா நல்ல வேலை செய்யற படியால இல்ல மாச கடைசில சரியாக சம்பளம் கிடைக்கிறது அப்படி வேலை கல யூதுய் நான் வேலை செய்ய வேண்டும் நம்ம கவுனவ நிசா தான் மாம்பே நான் போசா கூரியா கேவனா ஏ கம்பினித் நான் நம்ம போசாத முளுங்கினா அது ஒண்ணும் கிடைக்காம போகும் எதற்கு சிஸ்டர் கிருபை தென் படி பிரமாத வேணும் அத படி அம்பு என்ன படி பிரமாத வேணும் நம்ம கமன யானோ அன்ன ஏகத் கருணாவ பர சம்பளம் கிடைக்க தாமதிக்குது ஆனாலும் பிரயாணம் போகுது அதுவும் கிருபை பிரதன் ஏனிசா பாராட்டு கரந்த முகுத் நே முகுத்ம நே பாராட்டு கியந்த முகுத்ம நே கத்தா கரந்த நே முகுத் அபிட அதனால இல்ல இதன்னோட பொலவே இப்பதென்னம சுதுஸ் நே டியூன் டிகன்னே அபி அதனால மேன்மை பாராட்டுகள் என்று ஒன்றுமே இல்லை அது காரணம் இந்த உலகத்தில் பிறக்கிறது கூட தகுதி இல்லாதவர்கள் என்னசா முகுத் கியாண்டன அதனால எங்களால் ஒன்றுமே சொல்ல முடியாது ஒப தேவியன் வாசத்துல கீகருவ இன்னவனே தேவ ஆண்டட ஒப கீகருவ ஜீவத் தனவனே நீங்க பாருங்க கர்த்தருக்குள்ள தேவ சத்தத்துக்கு நீங்க கீழ்படிஞ்சி இருக்கீங்க பாருங்க ඒ ඔබ කීකරු වෙලා දෙවියන් වාසතුල දැන් ඔකේම ඔබ දෙවියන් වාසී අඬට 100% කීකරු වෙලා සුද්ධව ධර්මිෂ්ඨව ඔබ ඉන්නවා. මේ පාරේ කතරේ වාර්තකේ නෝටක නෝරා කිල්පඩින්ද පරිසුතවාණන් නිදිමනා ඉකරිනේද? ඒකත් ඔබට පාරාට්ටු කරන්න බෑ. අදු මුංගලල් පෙම්මේන්මේ පාරාට්ට මුඩියාදේ. ඒතු ඔබ කීකරු වෙලා ඉන්නේ දෙවියන්සේ කරුණාව නිසා. කරුණිය කිල්පඩින්ජි ඉකරනුන් දෙවියනේ කිරබේනාලේ. ඒ දේව කරුණාව තම අල්ලගෙන තියන්නේ. அந்த கிருபை தான் உங்களை பிடிச்சு கொண்டிருக்கிறது ஏ கருணாவ தம ஓ யதஹத்வ ஜீவத்வெண்ட தபல தியேனி அந்த தேவ கிருபை தான் உங்களை தாழ்மையாக வாழ வச்சு கொண்டிருக்கிறது அதாவது முகு கதா கரன் தினா நிகாங்க அர உதாரணයක් ගත්තනම් ஆවිලා நீங்க ඔබ දන්න කොස්ස உதாரணமா ஒன்னு எடுத்தா உங்களுக்கு தெரியுமா தும்புக்கட்ட தத்தம் බලන්න කුස්සිය කොයි අර්ථියද කොස්ස එතන කුසිනේ ලැංගුවේජ් இருக்கும் பாருங்க தும்புக்கட்ட මේ කොස්ස තියෙන්නේ මොකටද මේ தும்புக்கட்ட என்னதுக்கு இருக்குது කුණුටික අතු ගන්න කුණුටික එකතු කරලා ගන්න තමයි කොස්ස තියෙන්නේ ඌටි එළාමේ සේතු කූටි එඩක තමයි මේ තොඹකට ඉරකරද ඔස්ස නැත්තම් මේ කුණු ගන්න බෑ ඒක කොස්සක් ඕනේ කුණුටික අතු ගාලා ගන්න කර තොඹකට ඉල්ලටි ඌටි එළාමේ කූටි සේක මුඩියද කටාමව තොඹකට වෙන්ඩෝ එතකොට කුණු ගන්න කොස්ස අවශ්‍යයි අප ඌටි කූටි සේක තොඹකට වෙන්ඩෝ නමුත් කොස්සට කියන්න බෑ මම නැත්තම් කුණු යන්නේ නැහැ කියලා අන්න තොඹකට කිය සොල මුඩියද නාම ඉල්ලටි ඌට පෝ මුඩියද එන්ද්‍ර ஏதோ கொச்ச அசுரனෙක් කෙනෙක් ඉන්නවා කారణ තුඹකටේ මේකිරර උත්තරිකරා ඒ අසුරනෙක් කෙන තමයි වැඩගත් අද අද කොණ්ඩ සල්බවර් තම මුඛියම් පාවිපවර් අපිට එක්තරා කොස්සක් තමයි නාමලු මුරු වගේල තුඹකට මරතා මුකුත් කියන්න බෑ අසුරනෙක් කෙන කරුණාව අසුරනවා කොස්සට දෙන්නේ අතු ගන්න වෙලාවට අතු ගන්න කුණු ටික එකතු කරන්න ඊට පස්සේ මුල්ලේ ඉන්න ඕනද මුල්ලේ ඉන්න ඕන වෙලාවට එන්න මුල්ලට යන්න කුස්සියේ ඉන්න ඕනද ටොයිලට් එකේ ඉන්න කොයි කොයි ඉන්න ඕනද මේ විදිහට කොසර තියෙන ඉඳගෙන වැඩේ කරන්න අසුරණෙක් කෙන අසුරයි කොසර දින කටවාගෙන ඉන්න කොසර කතා කරන්න බෑ දැන් නාගලෝ අපිටාන කරන ඉන්න නේරතිලිය අවර පාවිකිරාරෝ අන්ද නේරතිලිය අවර පාවිපාජ අපිටටි අන්ද තෝ කුස්සියේ වෙයිපුන කුස්සියේ කරන ටොයිලට් එකේ ඉන්න නේද තුමකට වෙකිරාමෝ අන්ද නේරතිලිය අවර එතු පාවිපාර ම මොඩි කොන්ට්‍රෝල් කර වෙන්ඩෝ එතකොට අපි තේරුම් ගත යුතුයි ස්වාමින් වහන්සේ මේ ස්වාමින් වහන්සේ මේ ආදම්සා ඒවා පව කරපු කිරීම තුල ඔවුන්ට දෙවියන් වහන්සේගේ කරුණාව දියත් කළා. පරණ ආදම් ඒවන් පාවුන් සිදු කුඩා අවුරුත් දෙවියන්ගේ කිරුබේ ක්‍රීතද. එදා සිට උන්වහන්සේට අවිල්ල නිවාඩුවක් කොහොමත් උන්වහන්සේට නිවාඩු නැහැ. එතකොට වැඩ වැඩි වුණා මිසක් අඩු වුණේ නැහැ.
எப்படியுமே அவருக்கு அன் விடுமுறை இல்லை. ஆனா அன்றில் இருந்து அவருக்கு வேலை குறைஞ்சது, வேலை அதிகரிச்சது வழியே குறையவில்லை. சுவாமின் வாச முழு விஸ்வம் மெவ்வா, பிருத்திவிய மெவ்வா, இட பாத்து பிருத்திவியன் ஏதனும் என்ன மெவ்வா, இவ்வளவு திம்பா உன்வாசி ஒக்கம கஸ் வர்க்க வர்க்க மெவ்வா, மல் மல் வர்க்க வர்க்க அமதேம கரல உன்வாசி சம்பூர்ண சகாஸ் கரல தம்மா உன்வாசிக்கு சலாஸ்ம. காரணம் தேவன் பிரபஞ்சத்தை படைத்து, பிரபஞ்சத்துல பூமியை படைச்சு, பூமிக்குள்ள வேதன் தோட்டத்தை படைச்சு, அதே பின் குடும்பத்தை படைச்சு, அதே பின் பூ பூ வகை வகையாக மரங்கள் எல்லாத்தையும் படைச்சு நேர்த்தியாக செய்து முடித்தார். அந்திமட மேமினியா பவுகரப்பு நிசா மேமினியாட கருணாவ பெண்ணலா அந்திமட சுவாமி நாசிட்டுனா பாராதீசியாக மாவாங்க. கடைசியாக இந்த மனுஷன் பாவம் செய்தப்பட்டு இந்த மனுஷனுக்கு கிருபை காட்டி கடைசியாக தேவன் ஒரு பரதேசத்தை உருவாக்க வந்தது. இதோட பாராதீசியா மேவே சுவாமிநாத மருண புத்தியில சுவாமிநாத துளை இன்னைக்கா வெத்தனை தியாண்டோடு கிற காரணாவோட சுவாமிநாத தன் தேகம் உன்வாசி மருண புத்தியில தியாண்ட ஸ்தானியாக உன்வாசிர சிதுவுனா மவண்ட பாராதீசியம். இப்ப தேவனுக்கு கத்தருக்குள்ளாக மறுத்தவர்களே ஒரு பரதேசத்துல வைக்கப்பட்டு ஒரு பரதேசத்தை உருவாக்க அவருக்கு வந்தது. எத்தனை பல இந்த கருணாவ அப்ப பாருங்க கிருபை என்ன உன்னாசி கருணாவ திகட்டம கிரியாத்மக வேண காரணாவாக் மிஸ் ஏக நவத்தின காரணாவகுத் நிமே ஏக நதி வேலா என காரணாவகுத் நிமே. பாருங்க அவருடைய கிருபை தொடர்ந்து கிரியை செய்கிற காரியமே ஒழிய அதை நிறுத்துகிற காரியமும் அல்ல, இப்ப முடிஞ்சு போன காரியமும் அல்ல. நத்தம் வேணும் உக்காந்து கிளக்கு மரணம் ஒக்கும் பூத்த வகை மெத்தனை கரை கிறகிந்தி. அப்படி இல்லாட்டி செத்து போன எல்லாருமே பூதங்களாக இந்த இடத்துல சுத்தி கொண்டிருப்பார்கள். எதோட அக்கீகர் வச்சு யகாத்தி இன்னவா அவ கீழ்படியாம போன பிசாசும் இருப்பான். எதோட மரிச்சேகா மரிச்ச மீனி சுத்தி கரைக்கின்ற கத்தம நியமடுதியே. அப்ப செத்து போனவங்களும் உலாவ போனால் எல்லாம் சூப்பராக இருக்கும். எதோட சுவாமி நாசமே ஒக்கும் பல்ல உன்னாசி பாராதீசிய குச்சதல் அமதேபதி பேகதமா இது வேணாசுக்கு கருணாவ தியாத்துன கிரமவேதமா. அப்ப கர்த்தர் இது எல்லாமே யோசிச்சுதான் அவர் பரதேசத்தை உருவாக்கி வைத்தார். இதுதான் தேவனுடைய நேர்த்தியான முறைகள். மெசியல் சுவாமி நாசி அப்பியான சிதலகரன்னாவு காரணாவால் ஏத்து உன்வாசி கருணாவ நிசா. இது சகலமும் கர்த்தர் எங்களை குறித்து நினைச்சு சென்றபடியாத இருக்கிறது. காரணம் அவர் தான் கிருபை. இதோட மெருநாட பஸ்ஸே மனுஷியா சிட்டிந்த ஸ்தான சாதீமது ஏக தேவியன் வாசிக்கு கருணாவ பெண்ணன காரணாவா. அப்ப ஒரு மனுஷன் செத்து போன பிறகும் அவன் வைக்க வேண்டிய ஒரு இடத்தை உருவாக்குறதும் தேவனுடைய கிருபையாக இருக்கிறது. எத்தோட மனுஷியா பாப்பே வெட்டீம நிசா ஜீவி ஜீவத்வீமட சுதுசு நத. அப்ப இந்த மனுஷன் பாவத்தில் விழுந்தது கூடாக உயிர் வாழ தகுதி இல்லாதவன். நமு தேவியன் வாஸ் ஏ சுதுசு கமதுன்னா. ஆனாலும் தேவன் அந்த தகுதியை கொடுத்தார். ஏ வித ரண்ணமே மே பொலவே மே பொலவே மனுஷியாகே நத்த பெமினியம நத்த வெட்டீம நிசா. அது மட்டுமல்ல இந்த உலகத்திலே மனுஷனுடைய விழுந்து போனதுக்கு நிமித்தம் அது நான் கண்டது என்ன நடக்க சரி என்று சாப்பிடவும் குடிச்சிருக்க கூடாது. நமுத் சுவாமின் வாசியில முன்னாதகரே கண்ட விட துண்ணு. ஆனால் அந்த கர்த்தர் என்ன செய்தார், அவனுக்கு சாப்பிட கொடுத்தார். மனுஷியாகி பாப்பே வெட்டிமனிசா ஜீவத்வீமட சுதுசுனே நமு சுவாமிநாசி ஜீவத்தெண்ட சுதுசு கமதுன்னா. அவன் மனுஷன் பாவத்தில் விழுந்தது கூடாக அவன் உயிர் வாழப்பட தகுதி இல்லை அவன். ஆனாலும் தேவன் இடம் கொடுத்தார். எதோட பாப்பிட மனுஷியோட கண்ட தினே கத்தையில சுதுசுனே நமு தேவியன் வாசோட கேமரா பவா அவஸ்தா வதுன்னா. அப்ப இந்த பாவத்தில் விழுந்த மனுஷனுக்கு சாப்பிட கூட கொடுக்க கூடாது. ஆனாலும் தேவன் அதுக்கும் இடம் கொடுத்தார். எதோட சுவாமின் வாசமே வெட்டி வெட்டுனா அக்கீக்கொரு மனுஷியாட உன்வாசே கேமாத்துன்னா ஜீவத்தின் சுதுசுகமத்து. அப்ப பாருங்க கீழ்படியாம விழுந்து போன மனுஷனுக்கு தேவன் உயிர் வாழும் கொடுத்தார், சாப்பிடவும் கொடுத்தார். அது மனுஷியாக மே வெட்டிமத்துல உங்க அக்கீக்கொருக்கம முகாந்து கிழக்கினோ நாங்க இல்ல தேவ கெமத்தட்டம மே பயங்காலகிய காரணம். அப்ப மனுஷனுடைய விழுந்தல் கூட அவனுடைய கீழ்படியாம எப்படி என்றால் அவன் தேவ சித்தத்துக்கே ஒதைச்சிட்டு போனதாக இருக்கிறான். ஏகேன மே பாப்பே வெட்டிம கீன மூத்தேதே ஓ தேவ கெமத்தட்டம கெலிம தேவ கெமத்தம எலியே ஏகேன உக்கரன ஒக்கோம தேவியன் வாசர கெமதி நத்தியே வதமாய். அப்ப அந்த பாவத்திலே விழுந்தது எப்படி என்றால் அவன் செய்தது எல்லாமே தேவ சித்தத்துக்கு அப்பாலே முரணாகத்தான் செய்தான். நம்ம போட்டு நீங்க அமுத்து வைக்க கோபட கியானாங்க நீங்க போட்டா அவுல வெயிட்டாங்க போட்டா கேவனர் கியானா. இப்ப உங்களுக்கு ஒரு வித்தியாசம் உள்ள காரியத்தை நான் முன் வைக்கிறேன், நீங்க கொஞ்சம் குழம்புவீர்களோ தெரியாது. அம்மாவோட மே நோட்டுக்கு கொய்து கொய்தில ஒயலா கத்து மே
ඔයාලා දන්නවද තෝමස් ඇල් මොන තෝමස් ඇල්වා එඩිෂන් ඔයාලා තේරිමයි නේ තෝමස් ඇල්වා එඩිෂන් එක ආ දන්නවද තේරිමා දන්න නැත්නම් ගමක් නැහැ තේරියට පරවයිලයි බල්පේ හොයාගත්තේ බල් බල්ප් එක හොයාගත්තේ අවතන බල්පේ කණ්ඩපිටිචව අනේ බල්ප් හොයාගත්තේ කියලා තමයි මේ තෝමස් ඇල්වා එඩිෂන් කියන එක නේද ඉතින් බල්පේ කණ්ඩපිටිචව තමයි තෝමස් ඇල්වා එඩිෂන් 999ක් ඇවිල්ලා වැරදුනාලු 999 මුරේ අවර පෙලචාරා ඊට පස්සේ 10 වෙනි ඒ කියන්නේ 10 වෙනි අවස්ථාවේ තමයිලු මිනිහා බල්ප් එක හොයාගත්තේ අපද 1000 මුරේ තන් අවරද බල්ප් එක කණ්ඩපුචා එතකොට ඔයාලු thank you lord මේක හොයාගත්ත දේවනාස දුන ඥාණය නිසා කියලා අපව සොනා thank you lord ಅಂತ කත්ත කොටත ඥානතනාලත නැද කෙරෙච්චදෙන්ද නමුත් මේ මිනිහට තේරුන්නේ 999 පාරක්ම වැරදෙනකොට මේක දෙවියන් වහන්සේ කැමැත්ත නෙමේ කියන්නේ ஆனா அவனுக்கு தெரியவில்லை 999 முறை அவன் பிழைக்கும் பொழுது அவனுக்கு புரியவில்லை இது தேவனுடைய சித்தம் அல்ல என்று எதோட பல்பேக் இல்ல லோகேட்டம அப்போது உலகத்துக்கே பல்புன வந்திருக்காது ஏதோ பல்பேக் பல்ப் ஆபுனி சதம அப்ப அபி நிதாகன்னி ஒக்கம அமுதுமது டைம் எகட அப்போது பல்ப் வந்த படியத்த நாங்க எல்லாமே வித்தியாசமான டைம்ல நான் தூங்குறோம் ஏனா உதேட லஸ்ட்ட யானவா இர எனகோட அபி நகிட்ட இர பைனோட அபி நிதி தோய்யா அப்ப அலக சூரியன் வரும் பொழுது நாங்க எழும்பி சூரிய மறையும் பொழுது நாங்க அப்படி தோய்யா දැංගවිල මේ ඔක්කොම කනපිට වෙලා තියෙන්නේ. ඉතින් එළාමේ තලකිලා ඕඩිකොണ്ടിരിക്കുന്നു. ඉතින් කනපිට දේවල් දෙවියන් වහන්සේගේ ක්‍රමවේදයට කඩමැණි දේවල් කරලත් ඊට පස්සේ ඇවිල්ලා ඒකත් තේරෙන්නේ නැති තත්වයකටපත් වෙනව ස්වභාවය තමයි තියෙන්නේ. අප තලකිලා දේවලුගේ මුරණන කාලින සේදුම අදුම් පුරියාද නැළමෙලත අන්න ස්වභාවම ඉදිකරද. ඕකේ දෙවියන් වහන්සේ කියන්නේ ඒ නිසා තමයි කියන්නේ ලැබීමට සුදුසු නැති දේ ලැබීමට දීලා තිබෙනවා. அதான் கிடைக்கிறதுக்கு எந்த தகுதியும் இல்லை ஆனாலும் கிடைக்க வச்சிருக்கிறார் ஆதாம் சேவா பௌகரபுகமன் கொலவலிங் கொலவலிங் அதுவா ஸ்கர்ட் அண்ட் பிளவுஸ் ஏகு ஜம்பரே ஆதாம் ஏவாலும் பாவம் செய்த பிறகு அவர் என்ன செய்தாங்க அந்த மர இலையை நாலு ஸ்கர்ட் அண்ட் பிளவுஸும் ஜம்பரும் செஞ்சு கொண்டார்கள் அது பைபிள் என்ன நான் கேக்குறேன் வாரது அந்த நடுவாக்கு இந்த வேதத்துல இல்ல நான் உங்களுக்கு சொல்றது விளங்குற கொலவலிங் அதுவா மர இலையை நாலு செஞ்சு கொண்டார்கள் ස්වාමීන් වහන්සේ මොනවාද කරේ බෑලා ඇවිල්ලා මොනවාද කරේ ඇවිල්ලා සම්වලින් ඇවිල්ලා මේ විහලා දුන්න ඇඳුම ඇඳගනින් කියලා කතර එන සිදර අවර් කීලේ ඉරංගි වන්ද එන සිදර අවර් තෝල් නාලේ අදින්නේ සෙයිදු කුඩතර රුපේ කීකරු වෙච්ච එක්කනට නෙමෙයි අකීකරු වෙච්ච නාට සලකන සැලකිල්ල ඒක තමයි කරුණාව සුදුසු නෑ මේ අර දෙන්න ඇඳුමක් දුන්නා කීල්පඩිතොන කල්ල කීල්පඩියා දොර්තනින් කේකා දොර්තන තන අවෙන් කුඩුකරේ තවුද இல்லை ஆனாலும் தேவன் கொடுத்தார் හරි නැත්නම් ඇවිල්ලා කොළ ටික එළුව කාලා නිරෝධින් ඉන්න වෙනවා ඉලෙර නත්තිල එල්ලම එන්නමයි ඉන්න වෙන්නේ අත්තිල එල්ලම ආඩ සාපට අපේ අම්මන මතන් රක වෙන්නේ වරෝ අයි නින්දට ගියාම එළුව ඇවිල්ලා එළුව කොළ ටික කාලා මොන්දන ආයිත් එන්න එළුවෙන් ඉන්නවා කරන තුකතක පොන පෙරග අඳ ආඩ මානෙලම එළේ සාපට රක අපේ අම්මනම ඉදිර පාරවල් එනදා ස්වාමිනාසේ කරුණාවෙන් ඇවිල්ලා හැමෙන් දුන්නාට කාලා ඉඳ බා නැත්නම් ඇවිල්ලා ஐ தப்செட் பேகில போகோமத தேவியன் வாசகே கருணாவ அப்ப பாருங்க கர்த்தர் கிருபை நிறைந்த படியில் அவர் வந்து கொடுத்தார் பாருங்க தேவனுடைய கிருபை எப்படின்னு உங்களுக்கு புரியதா මේ ඔක්කොම ස්වාමිනාස කරපු காரணාල් බලද්දි අකීකරු වෙච්ච මේ යුවලට තමයි ස්වාමිනාස කලේ අපද தேவன்சீද எல்லா காரியங்களையும் பார்க்கும்போது ஒரு கீழ்படியாத ஒரு குடும்பத்துக்கு தான் தேவன்சீද இருக்கிறார் අපගේ ජීවිතේ පොඩක් අපගේ ජීවිතේ අපි දෙවියන් වහන්සේ යේසුස් වහන්සේව දන්නේ නැති කාලේ ජීවත් වුණා ජීවිත කාලය පුරා බැලුවා නම් රූප වලටයි ගල් වලටයි ගස් වලටයි ඔක්කොම වැඩගෙන කැවුම් කාලා ආ ඔක්කොම කරගෙන ඉටි අපිවත් ස්වාමිනාස ජීවත් කරන්න තිබ්බා කණ්ඩ දුන්නා ඔක්කොම දුන්නා ඒ පොළවේ ජීවත් වෙන්න කරුණාව සුදුසු නැති අපට දුන්නව අවස්ථාව අපරුන් ගර්තලි අරියාද කාලෙතල නාගල එපිඩි වඳුනෝම් එන්ටාල කල්ල මරගල எல்லாமே වණගි කොണ്ട് පණි ආර්ථේ තින්න කොണ്ട് ඉන්නම අදු எல்லாமே தகுதிலாத எங்களுக்கு தேவன் தகுதி கொடுத்து புரிய வைத்திருக்கிறார் இப்பொழுது නමුත් දෙවියනාසේ කරුණාව කියන්නේ කුරුසියේ කුරුසියේ විශ්වාස කිරීම මත යේසුස් වහන්සේ අදා ගැනීම තුලින් අපිට තවත් දෙවියනාසේ කරුණාව දියත් වුණා මොකටද කියලා කිව්වොත් ස්වර්ග රාජ්‍යයට යන්න සදාකල් ජීවනයේ උරුමකාරයක් වෙන්න. අපෙන් යේසුස් ක්‍රිස්තුස් සිල්වේ කුඩා இன்னும் எங்களுக்கு නিত্য කාල ජීවන කුලා කඩන සෙල්ලපඩියන කිරුවේ எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. එතකොට අකීකරු වෙලා සිටින පිණිස පොළවේ ජීවත් වෙන්න කරුණාව ලැබීම සහ සදාකල් ජීවනයේ උරුමකාරයක් වෙලා ස්වර්ග රාජ්‍ය හිමිකරුවෙක් වෙන්න දෙවියනාසේ කරුණාව ලැබිලා තිබෙනවා. அதேபோல் கீழ்படியாமை கூட கிருபை கூட எங்களுக்கு கிடைத்திருக்கிறது உலகத்திலே வாழும் அதே போல நித்திய கால ஜீவனை எங்களை பெற்றுக்கொள்ளவும் தேவன் கிருபை கொடுத்திருக்கிறார் இதோட மே காரணாவ அப்பகே மனசே அம மோத்தம தியந்த அவசியாய் அப்ப இந்த காரியங்கள் எல்லாம் எங்க மனசுல எல்லா நேரத்திலும் இருக்க வேண்டும் அபி ஜீவத் என்னே தேவியன் வாசகே புதுமாகார கருணாவேன் கீனேது
கூடாது ජවනුට ජේසුපීටයි කියන්නත් බෑ දට්ටික වැටේ කියලා. ඒ කරුණාව කියන එක තේරුම් ගත්තා නම් ඕන එකක් කර කියලා යන්න පුළුවන් ඕන විදියට පොළවේ ලස්සනට ඉන්න පුළුවන්. හේතුව මට කියලා කියන්න මුකුත් නැහැ. සෙලරුගේ ප්‍රේසිලර් சொல்லන කොට උල්ලු පල්ලි වරාද කර්ම එපඩියක් ඉඳන් එද වෙනවා சொல்லி කොන්න පුළුවන් ඔලතුල එනක ඉන්න ඕනෙම இல்லாத படியாது. ඒක මුකුත් නැහැ කතා කරන්න. කරේ එනක ප්‍රේසිලර් කියන්න ඕනෙම இல்லේ. මගේ රැකියාව ඔව් අර පොඩි රැකියාව මම ලොකු රැකියාව නෑ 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 කතා නැහැ. No chance කතා කරන්න බෑ. ஓ அவர் சின்னது வேலை செய்யற நான் பெரிய ஒரு பெரிய சமத்து வேலை செய்யல அப்படி பேசுறது சான்ஸே இல்லை யாகே நிவச கட கரனான வா ஆபீஸ் கட கரனான வெண்ட புலா நமுத் மொனாவுன அத்தர் தேரும் கண்ணோனே மே ஒக்கோம இன்னே கருணாவேன் கியன ஏக அவர் வீட்ல சேரே வேலை வேலை செய்யற ஒருத்தர இருக்கு நீ ஆபீஸ்ல வேலை செய்யற ஒருத்தர அது என்ன பிரச்சனை இல்லை ஆனா இது எல்லாமே கிருபையால கிடைச்சது நீ புரிந்து கொள்ள வேண்டும் එතකොට ඔබ රැකියාවක් ම යන්නේ නැතුව ඔබට සාමදේම ලැබෙනවද? එතකොට ඒකත් කරුණාව කියන එක තේරුම් අරගෙන නිහඬකමෙන් යන්න තමයි තියෙන්නේ. එකිනෙක ගැනාට දුන්න කරුණාව සී කරගෙන යන්න අවශ්‍යයි. අපේ වේලක போகாமලේ මොනක எல்லாமே கிடைக்கிறது அது முருவகில கிருபைதான் ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விஞ்ஞான கிருபை கொடுத்திருக்கிற அதே நினைவு கூர்ந்து நீங்க போக வேண்டும். මේ දෙවියන් වහන්සේගේ වචනේ මේ ආකාර තේරුම් අරගෙන මෙවැනි ආකාර කරුණාවක් තිබේ කියන එක අපිට දැනගන්න ලැබීමද ඒකත් පාරට්ටු කරන්න දෙයක් නැහැ කරුණාව පමණයි. ඉපදීන ஒரு தேவனுடைய கிருபையால தேவனுடைய வார்த்தையை புரிந்து கொள்ள எங்களுக்கு தேவன் கிருபை கொடுத்திருக்கிறாரோ அது எங்களுக்கு மேன்மை பாராட்ட முடியாது அதை நாங்கள் பாட்டு பேத்துக்கொள்ள போக வேண்டும். ஏதோ எலிசரவ ලැබෙන එක පවා மனுஷ්‍යගේ ජීවිතේ கருணාව මත තමයි වෙන්නේ මිසක් වෙන காரணාවක් නැහැ. கர்ம வெளிபாடு கிடைக்கிறது கூட மனுஷர வாழ்க்கையில கிருபையால தான் கிடைக்கிறது ஒரு வேல ஒன்றுமே இல்லை. தவதයක් තියනවා இன்னொரு காரியம் இருக்கிறது. ஏகட அண்டே சிலமங்க படுதாவ எக கீழ யானம். அது போறதுக்கு முன்னாடி இன்னொரு காரியத்தை சொல்லிவிட்டு போகிறேன். அப்பி நாங்கள் வச்சன இதாமத் பிரவேசம் வீயுதி. நாங்கள் பேசுகிற வார்த்தைகள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அப்பகே ஜீவிதே தேவியன் வாசி வெடிபுர தெண்ட புலுவம். எங்கட வாழ்க்கைக்கு தேவன் அதிகமாக தரலாம். உதாரணேகட மட தேவியன் வாசி நிவசத் தெண்ட புலுவம். உதாரணமாக எனக்கு ஒரு தேவன் வீடு கொடுக்கலாம். තවත් මිනිස්සෙක් කැවිලා කුලී ගෙදර ඉන්නව වෙන්න පුළුවන්. இன்னொரு மனுஷன் கூலி வீட்ல இருக்கலாம். பாராட்டு කරගන්න බෑ. இங்க மேன்மை பாராட்டி கொள்ள முடியாது. ஆ මම දෙවියන් වහන්සේටක සේවය කළා. මම දෙවියන් වහන්සේටක මේ මෙඳලා මට ස්වාමින් වහන්සේ අලංකාර இடමක් එක්ක දෙවියන් වහන්සේ නිවසක් දුන්නා කියලා නිකන් பாராட்டு කරන්න බෑ. අර යා කුලී ගෙදරනේ ඉන්නේ. එයා පෙට්ටි ගෙදරනේ ඉන්නේ. එයා පෙට්ටි පාන්නේ කන්නේ. මුකුත් බෑ අම්බුනේ කරුණාව කියන එක තේරුම් ගත යුතුයි නැත්නම් ලැබෙන කරුණාව නැති වෙන එක දන්නේ නැතු වෙනවා ஆனா தேவனோடு ஊழியம் செய்கிறபடியால கர்த்தருக்கான இப்படி காரியம் செய்கிறபடியால எனக்கு நிலத்தோடு ஒரு நல்ல பெரிய வீடு கிடைச்சிருக்கு இடம் கிடைச்சிருக்கு ஆனா அவரு கூலி வீட்டுல இருக்கிறார் அவர் ஒரு பெட்டி பான் சாப்பிடுகிறார் அப்படி ஒண்ணுமே பேச முடியாது கிடைச்சது நீ இல்லாந்து போவீர்கள் ஓ மம காரக்கே தான் யன்னே உன கார்ல தான் போகிறேன் ஆச சுதேஷ் பையன் தான் யன்னே பாச சுதேஷ் நடந்து தான் போகிறார் මම කාර්යයේ ගියා කියලා එයා පයින් ගියා කියලා යඩ වැඩ මට ලැබුණා කියලා පාරට්ටු වෙන්න බෑ හේතුව යඩ පයින් යන්න ස්වාමීන් වහන්සේ අධික කරුණාව දීලා තියෙනවා නා කාර්ල පෝරේනෙන්නු சொல்லி அவர் நடந்து போறான் சொல்லி எனக்கு கிருபை அதிகமா கிடைச்சின்றல்ல கரு நடந்து போறது கர்த்தர் அவருக்கு அதிக கிருபை கொடுத்திருக்கிறார் හැමදේම තේරුම් ගත්තා නම් ඇවිල්ලා එතකොට අපි ඇවිල්ලා අනිවාර්යෙන් කතා කරන දේවල් ප්‍රවේශමින් කතා කරයි நான் எல்லாத்தையும் சரியாக புரிஞ்சு கொண்டா நீங்க பேசுவது எல்லாமே கவனமாக பேசுவீர்கள் හේතුව කරුණාව මොකද්ද කියන එක නිකම් වචනෙන් කියලා හරියන්නේ නැහැ. ඒ කරුණාව අපේ ජීවිතය තුල තබලා ක්‍රියාත්මක ලෙස කරන්න ඕනේ. කරුණ කිරුබේන සොරම්පුල සුම්ම වායිල വെச்சி ඉඳන් பேசுறதுல அதங்களோட வாழ்க்கையிலே போட்டு කිරියෙන් நாங்க பார்க்க பேச வேண்டும். එතකොට මට ලැබෙනා සියලු දේම දේනසේ කරුණාවයි. අපේ ඉන්නේ කෙනෙකුද எல்லாமே කතුරේ කිරුබේ. අපි යමක් උදෙසා යාඥා කරනවා. ආ එදාද කොണ്ട് ජෙවිකිරෝමා. යාඥා කරලා ඔබට පිළිතුරු අම්බුණා. ජෙවිචි උමලක පදල් කෙරෙයිද? එතකොට ඔබට පැහැදිලි මනසක් තියෙන්න ඕනේ මේක මට ලැබුණේ කරුණාවෙන් මිස මං යාඥා කරපු හපංකමෙන් නෙමෙයි කියන එක. අප මොළු තෙලිවන මානසික වෙන මැනකෙද කෙරෙච්චිද කිරුබේනාලේ ඔලියනා ජෙවිචනාලේ අල්ලෙන් ඉركه වෙන්නෝ. ඒතු අපි යාඥා නොකරත් අපිට ලැබිලා තියෙනවා. කරුණා ජෙවිකාමල මෙලක කෙරෙච්චිරකරදෙ. නැද්ද? இல்லையா? ඔව්. එහෙම තමයි ඇත්ත. එතන උන්නේ. එතකොට අපිට ඇයි යාඥා කරලා
තිබ්බේ යාඥා කරන්න කිව්වේ අපිට ලේනගලගේ ජෙබික සොන්නාර වෛතර ස්වාමීන් වහන්සේ ඒ අවස්ථාවේදී අපිට පොඩි ක්‍රෙඩිට් එකක් උඹ යාඥා කරා කතරන්දර යාඥා කරා කියන්නේ උඹට තේරෙනවනේ කතරන්දර නේතුල ஒரு சின்ன સંદર્ભවල ක්‍රෙඩිට් එක කුඩුකරන්නේ ජෙබිතයි අපෝන් ක්‍රෙච්චදෙන්ට ඒක ස්වාමීන් වහන්සේ දෙන කාරණාව නමුත් අපි තේරුම් ගන්නනේ මේක කරුණාවෙන් ආපු කාරණාවක් කියන්නේ அது கர்த்தர் கொடுத்த காரியம் அது நாங்க புரிஞ்சுக்கொள்ள வேணும் இது கிருபையால எனக்கு கிடைத்தது ஈலங்கதே தமாய் அடுத்த காரியம் தான் கருணாவல் யனு கிருபை என்றால் லபுனதே ஏக மே லபீமட சுதுசுதே லபீம பமனக் நெமே லபீமட சுதுசுதே நொலபியாம கருணாவ கிடைக்கிறதுக்கு கிடைக்கிறது தகுதியானது மட்டுமல்ல கிருபை அல்ல கிடைக்கிறதுக்கு கிடைக்காமல் போறதும் ஒரு கிருபையாக தான் இருக்குது की देने टा तेर ना देगा की पुसिंगल है इतने पैर का सोने तो पुरिंचे नया तो किया ना मामीने सोले करें उपर के पोते आये नहीं ला ओकर रातू आकुरे लिया गा ने बेकार ना देगा ना दे मैं उन नोटबुक ले दे सॉप कलर पे ना लेने दे कोलिंग इधर मुख्य मान दे करुणा हो यानु किरुबे इंद्राल एक के ने संपूर्ण पोते लिया दे रातू आकुरे और तेरो मोलो पुस्तक ले सॉप कलर लेने दे रखा करुणा हो यानु किरुबे इंद्राल ලැබීමට සුදුසු දේ ලැබීම පමණක් නොව ලැබීමට සුදුසු දේ නොලැබී යාමත් දේව කරුණාව. කැඩකිරෙදුක තවුදියානද කැඩකිරෙදු මට්ටමල්ල කිරුබේ කැඩකිරෙදුක තවුදියානද කැඩකියාම පොරදුන් කිරුබේ. රයිට් එතකොට බාන්න බල ඒ මොකද්ද ඒ කේස් එක කියලා. අපෝ නිගින පාර අදින්න නේද කේස් සෙන්ටර්. නික්මියාම 33 19 20 කියන්නේ. යාත්‍රාගම 33 ලේ 19 20 වාසිංග உங்கள் தேவல் நம்ம கேங்க உபட கீழ இவர கரන්න நிறைய இருக்குது நான் சுருக்கமா சொல்லிட்டு நான் முடிக்கிறேன் மம மாகே சீலு குணவத் கம நம்ம இதிரி பிட்டு யண்ட சரஸ்வா சுவாமிவாசகே நாமிய நம்ம இதிரி பிட்டு பிரகாஷ் கரන්නේ மம கருணா கரண்ட கெமதினன் தனத்தாட கருணா கரන්නේ மம தயாவ பென்னன்ட கெமதினத்தாட தயாவ பென்ன மீ கீசேக தவத உன்வாசே மாகே மூண தக்கின்ட நம்மட நுபுலுவன் சந்தி அட நமுத் சுவாமி நாசிகன நம்ம மாகே மூணட மூண தக்கின நம்மட லபென்னே இல்லை ஏதோ யாட இட பச லபுனே இல்லை மூணட மூண தக்கிமா கம்புன்னே மோசஸ்ட ஆன கர்த்த சொன்ன மோத்துக்கு மூண நேராக உனக்கு சந்திக்க கிடைக்காது காரணம் அப்படி கிடைக்கவும் இல்லை அவனுக்கு ஏதோ தக்கத் நம்ம மேரேனவா காரணம் இனே கண்டா நீ உயிரோடு இருக்க மாட்டாய் நம்ம பெண்ணண்டோட பிரமாணே மோசஸ்ட பெண்ணுவா ஆன காட்ட வேண்டிய பகுதி கொஞ்சத்தை அவர் தேவன் காண்பித்தா அது கருணாவ கியන්නේ காண்பித்திருந்தால் ஓ இது மேரோனத் சுவாமி அனிவாரே மோசே ஸ்வர்கே இனி ஓ செத்து போயிருந்தா கட்டாயமா மோசே பரலோகத்துல இருந்திருப்பாங்க மேடகோய் வரணும் அனிவாரே மோசே ஸ்வர்கே வேற எங்கும் அல்ல மோசே கட்டாயமாக பரலோகத்துல நமு சுவாமி வாசோட பெண்ணுவே நான் ஏது ஏக தமை கருணாவ ஏது பெண்ணுவத் நம்ம மேரேனவா ஏ நிசா மாம் பெண்ணன்ன ஏது மகே கருணாவ நம்மட தியன நிசா மோ தேவன் அதுதர் மோசே காட்ட வெல்லே காட்ட இருந்தால் மோசே செத்து போயிருப்பான் அதுதான் தேவன் தன்னுடைய கிருபை அவனுக்கு கொடுத்திருந்தார் දෙවියන් වහන්සේට දන්නවා අපිට මොනාද දිය යුතුද මොනාද නොදිය යුතුද කියලා. කර්තෘ තෙරීම එගලෙ என்ன கொடுக்க வேணுமோ எது கொடுக்க கொடுக்காமிருக்க வேணுமோ அவருக்கு தெரியும். ඒ නිසා අපි පෙරලීගෙන යාඥා කරත් සමාරකට ස්වාමීන් වහන්සේ දෙන්නේ නැහැ. එතකොට තේරුම් ගන්න ආයිත් ඒක ඉල්ලලා යාඥා කරන්න එපා කරුණාව මට දුන්නේ නැහැ කියලා. அதனால நீங்க பரண்டு பரண்டு நீங்க ஜெபித்து நீங்க கேட்க வேண்டாம் காரணம் அது கொடுக்காமிருக்க கர்த்தருடைய கிருபையினாலே. මංගේම கேம்பஸ் ගියොත් අද පාස්ට වෙලා නැහැ. நான் சுமசர் கேம்பஸ் போயிருந்தால் இந்த பாஸ்டர் ஆக இருக்க மாட்டேன் சுவாமினா சார் தண்ணோ மு கேம்பஸ் என்ன ரகை இல்ல இந்த மங்க இந்த கிட்டிய மகே பாடு இந்த கர்த்தர் தெரியும் நான் கேம்பஸ் போக கூடாது அதனால நான் நான் பாட்லே சும்மா இருந்தேன் தன் தமை தேரேன்னு ஏக கருணாவ කියලා இப்பதான் புரியுது அது கிருபை என்று மகே ஜீவிதே கியாண்ட முகுத்ம நே என் வாழ்க்கையில சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை
රැකියාවල් ගත්තත් ඇවිල්ලා මට දන්න රැකියාවකුත් නැහැ. වේලෙන් එනතරම් එනක සේරෙන් තේරෙන්නේ වේලෙන්ටුම ಇಲ್ಲ. සමහර කට්ටියට තියෙනවනේ අත් රැකියාවක් ඇති ඌ මොක මොක කරේ තියෙනවනේ මැකැනික් කරේ මොනාරි දෙයක් කරන්න බලා අපිට එහෙමත් නැහැ මට එහෙමත් නැහැ. சிலருக்கு கைத்திரம் இல்லை ஏதாவது ஏதாவது மெக்கானிக் சரி சமைக்கிறது சரி ஏதாவது எங்களுக்கு அப்படி ஒன்றுமே இல்லை தேவியன் இது ஏக கருணாவ தன்னதி ஏக தெரியாததும் அதுவும் ஒரு வகையில கிருபை தான் ஏது ஏனிசா தம அது சேவகேக்க லைன்னே அதனால தான் ரெண்டு ஊழியக்காரனாக இருக்கிறேன் பாராட்டு கரண்ட தேயக் நே அப்ப பாராட்டு இருக்கிற ஒன்றும் இல்லை ஒப வட்டாகத இது ஒபகே ஜீவிதே யமக் நொலபி திபெனவத சுவாமின் வாசிங்க இல்லல சுவாமின் வாசிட தன்னவா ஏக ஒப லபண்ட சுதுசு நே ஏக ஏக தமை தேவியனாசிய கருணா அப்ப நீங்க புரிஞ்சிக்கொள்ளுங்க நீங்க ஒரு வாழ்க்கையில நீங்க ஏதோ ஒன்னு கேட்டு செபித்துக்குள்ள கிடைக்காம இருக்கிறதோ அது உங்களுக்கு கிடைக்காம இருக்கிறது நல்லது என்று தேவன் கிருபையிலே நினைச்சிருக்கிறபடியால நீங்க புரிஞ்சிக்கொள்ள வேண்டும் அமாட்ட அப்ப கேன மட்ட ஏ ரக்கியாவ திப்பன நியமை கிள அப்ப ப்ரே கர்னோம் சில நாங்க ஜெபிப்போம் எனக்கு அந்த வேல இருந்தா நல்லா இருக்குமேனு நாங்க ஜெபிப்போம் ஆ திரம் 5000 கிட்ட படிய 5000 திரம் போல சம்பளம் දේවියන් වහන්සේ දන්න ඒකට යවන්නම නරකයි කියන එක දැනගෙන ස්වාමීන් වහන්සේ දෙන්න තුයි. කතර තිරිම අන්ද වේලෙක අනුපේවේ කුඩාද ඉන්න අව සුම්මා ඉරපා. දේවියන් එකන ඔබ සුදුසු නැද්ද ඒක ගන්න? අද නිය පෙරදවදක නිය තවුදි இல்லையா? නෑ නෑ ඔබ සුදුසුයි. இல்ல ඔන්න නිය තවුදි இல்லවර්ග. ඒ රැකියාව ගන්න ඔබට සියලු සුදුසුකම් තිබෙනවා. இல்லන වේලේ පෙරදවදක ඔන්න எல்லா තවුදිම இருக்கு. නමුත් ස්වාමීන් වහන්සේ දෙන්නේ නෑ හේතුව ස්වාමීන් වහන්සේ කරුණාව ඔබට වැඩිපුර පෙන්වන්න නිසා. ஆனால் தேவனுக்கு கொடுக்க மாட்டார் காரணம் கர்த்தர் உங்கள் மேல் அதிகமான கிருபை வைத்திருக்கிறபடியால் அர மோசேஸ் கேவ நம்ம நசின்னே அந்த மோசேக்கு சொன்னார் சாவாய் சமாரகிட்ட அபி ஏக ගත්තත් අපි වෙන විදියට நசில යනවා நசில நாங்கவே இருந்தா நாங்க வேற விதத்தில செத்து போயிடுவோம் அர தேவியன் வாசே தான வெடியே දුන්නොත් මේක හොයා ගන්න බැරුව යන අල්ල ගන්න බැරුව යන ඒ නිසා ඉන්න විදියට දූපම් கர்த்தர் தெரியும் அவர் அதிகமாக கொடுத்தால் இவன் பிடிக்கலாம போ அதனால இருக்கிற கொஞ்சத்தை வச்சு இவன் ஓடட்டும் ඔබගේ ජීවිතේ පීඩාවල් වැඩිද? ඕන වාල්කියේ පාඩුවේ පොරඩක අධිකමා. ඔබගේ පීඩා වැඩිද කියලා අහන්න එපා. කොහොමත් මේ ගොඩේ තමයි ඉන්නේ. நீ சொல்லவே நீ சொல்லவே அப்படி கேட்க வேண்டாம். இப்படியே அந்த பொரடத்துல தான் இருக்கிறேன். ஏகத் கருணாவ தமை. அது ஒரு வகையில கிருபை தான். ஐகோ தேவியன் வாசர் தான ஏ பீடாவோட மூல தெண்ட புள்ள ඔබට பமனாய் කියලා. கர்த்தர் தேவனே தெரியும் அந்த பாடு போராட்டத்துக்கு முகம் கொடுக்க முடியும் உங்களால மட்டுமே என்று. එතකොට ස්වාමීන් වහන්සේගේ කරුණාව දීලා ඒක තුල ගෙනියනවා. අප කර්තතරුගේ කිරුබේ කොටු අද කුලව මොලේ වලින්ද කොണ്ട് පොගිරා. එතකොට වෙනේකට මේ පීඩාව දෙන්න බෑ. මේ පීඩාව වෙනේකට දුනතු සබාව දාලා දුනවා. දෙවියන් වහන්සේව දාලා දුනවා. බයිබල් කියවන්නේ යාඥා කරන්නේ මොකටවත් එන්නේ. வேறொருத்தனுக்கு அந்த பாடுகளை போராடதை கொடுத்தால் அவன் வேதத்தை வாசிக்க மாட்டான். சபைக்கு வர மாட்டான். விட்டு ஓடிடுவான். அவன் ஒன்றுமே செய்ய மாட்டான். மேவ தேரும் கண்டத் கருணாவ அவசியம். இதெல்லாம் புரிஞ்சிக்கொள்ளவும் கிருபை வேண்டும். දැන් මෙච්චර වෙලා කිව්වනේ මම ඉවරු නේරම් පේසිනේ ඒකම කරුණාව අදේ කිරුබේ ඒ කරුණාව නැත්තම් මෙච්චර දේ කියන්නත් බෑ අපද කිරුබේ ඉන්න ඉවරු පේසිනක මොඩියද එතකොට අපි නැවත මං කියන්න කැමති අපි තේරුම් ගත යුතුයි අපිට කතා කරන්න කිසි දෙයක් නැහැ හේතුව මේ පොළවේ ඉපදෙන්නම සුදුසු නැති டயல் டிக தான் அபி நான் மீண்டும் சொல்லுகிறேன் நான் இந்த உலகத்திலே நாங்கள் பிறக்கிறதுக்கு எந்த தகுதியும் இல்லாத டயல்ஸ் தான் நாங்கள் தேவியன் வாசி மட்ட சேவே துணி மகே ஹொந்த நிசா நெமே கர்த்தர் எனக்கு ஊழியத்தை கொடுத்தது என்னுடைய நன்மை இந்த நல்ல காரியமும் அல்ல அப்பே பவுலாய் ஹொந்த மட்ட வடா ஹொந்தா இன்னோ எங்க குடும்பத்தில் என்னை விட நல்ல நல்லவர்கள் இருக்கிறார்கள் ஓ ஹொந்த இகன கத்தா தின்னோ நல்ல படிச்சவர்களும் இருக்கிறார்கள் මේ මට දීලා තියෙන්නේ මොකද කිය මම සමහර මම තමයි අරිම නැති ඩයල් එක ඇති ස්වාමීන් වහන්සේට එනක කරචිල්කද කරම ඉන්නවා කර්තෘගේ නාතන් සරියේ වරද ඩයලොග් කරලා ඒ නිසා තමයි සේවය දුන්නේ කෝකාරි කරලා ගොඩපලයන් කියලා අදනත් උල්ලෙත් සරි කොටු සරි ඉදලි සරි මේ පොවෙන්න කුරුතරකරා ඒක තමයි කරුණාව ඉද තන් කිරුබේ නමුත් සමහරක් අයද මේවා තේරෙන්නේ නැහැ අන සිල්ලරක ඉදලා මේ පුරියාද ඒකට අම්මා හුස් පුස් ගාගෙන සෝ වැඩි அவங்க என்ன அண்ணன் நீங்க கொஞ்சம் மூளையில போய் உட்கார்ந்து கண்ணை மூடி ஆண்டவரே என்ன சொன்னா கர்த்தர் உங்களுக்கு கேப்பா உங்களுக்கு நீ என்னத்தை செஞ்சாய்
ඇයි සර් මං ඇදහිල්ලෙන් ඔබත් එක්ක ගියේ? යන්නේ වරේ නා විශ්වාසිතලි අමරෝඩ පොනේ. දේවනාසේ ඔබ ඇදහිල්ලෙන් ගියා නෙමෙයි මං ඔබ ඇදහිල්ලෙන් හැදගෙන ආවා. කර්තව සොරුව නානු විනී විශ්වාසිතලි පොනේ නානු විශ්වාසිත කොණ ඉරිත කොණ පොනේ. ආ එතකොට තමයි දන්නේ මම ඇදහිල්ලෙන් ගිහිල්ලා නැහැ මේ දෙවියන් වහන්සේ ඇදගෙන ගිහිල්ලා කරුණාවේ. අපතන් දෙවියන් ආ විශ්වාසිතල පොයි ඉල්ලේ කර්තවතන් විශ්වාසිතලි ඉරිත කොණ පොයිරිකරා. එතකොට සේවය නුඹ කරා නෙමෙයි මමයි කරේ නුඹ ඉස්සරහට තියලා අර කොස්ස හැම වෙලේම ස්වාමීන් වහන්සේ කොස්ස උඹ කොස්සක් එච්චරයි අපද ඌලියම සරම කර්තසර ඌලියදල නියන නාන්තනෝනේ මුන්නේ වෙච්ච ඉලත්ත සෙජද එල්ලා නෙරතල අන්න තුම්බකට ඥාපක වෙච්චකොළුන නියෝර තුම්බකටයි එච්ච කොස්සට වැඩේ බලන්න කොස්ස ඔය මුල්ලේ ඉන්නවා අරේ ඉන්නවා මේ ඉන්න වැඩේ කරලා පස්සේ කොස්ස වගේමයි ඉන්නේ බලන්න තුම්බකටේ බලන්න තුම්බකට අංගලකෝ මූලේලකෝ තුම්බකට තන වේලේ සෙජ අපිට තන පාටල ඉරකෝ කොස්ස අතේ දින එක කියලා තමයි පෙන්වන්නේ ඔක්කොම සෙල්ලම් ටික තුම්බකට කයිලේ වචිර කරතන එල්ලා වේලේ අවර් කාටුවා ආ ඇඳ යටට කොස්ස යනවා කටල කීල තුමකට පොගොම් ඊටවල පිටියේ උඩට යනවා සෝරක මේන පොගොම් අකුණු දැල් ගන්න කොස්සෝනේ සලන්දි වලේලා මෙඩක වෙන්නුම් ආ කානු ඇතුලට යනවා කොස්ස අද කානුලු කළාම තුමකට පොගොම් හේ කාරියට කොස්සට තේරුණා නම් තේරෙන අයියෝ බාව පාවිච්චි වෙන විදිය ඒ නිසා පාඩු වෙන්නේ කරුණා තුමකට තේරුණ පොඩේත නානේ පාවිච්චි කරමුරේ නදන තන් පාටලේ ඉරකොම් වැඩේ දින අද වර්තමානයේ කොසුටත් අප්සෙට් කොස්සවල ඉන්නේ දැන් அரெல்லாம் அப்செட்னா நிகல் காலத்திலே அப்செட் தும்கட்டைகள் தான் இருக்குது. දැන් இன்ன கொஸ்ஸே மொறதன அர கார்ட்டூன் வலே இன்ன கொஸ்ஸோட வாடி ஆச்சி கெனக் யானே. இப்ப இருக்க தும்கட்டைலாம் இப்ப இன்னெல்லாம் அந்த தும்கட்டை மீது உட்கார்ந்து ஒரு பார்ட்டி உட்கார்ந்து பரம்பா. ஏ மீதாக கொஸ்ஸே மீதாக இன்ன மம தான் மே யானே ஜெட்டக வகே கில கார்ட்டூன் கொசு. அப்பத நினைக்கிறாங்க அந்த ஜெட்டக போல தும்கட்டை பறக்குற ஜெட்டன அது மாதிரி தான் கார்ட்டூன் தும்கட்டைகள். கருணா. கிருபை. தேவியன் வாசே கருணா. தேவ கிருபை අපිට බොහෝසේ උන්වහන්සේ කරුණාව පෙන්නලා තියෙනවා. එහෙල අලෝක අධිකමාව දේව කිරුබේ තන්දිරිකරා. එනිසේ කරුණාව තුල මිනි. අදලන්න කිරුබේ කුලාග මට්ටුමේ නැග වාඩුවෝ. කරුණාවත් එක්කම වාඩි වෙලා ආණ්ඩලා ප්‍රශංසා කරලා සන්තෝෂෙන් ගමන යම්. අද කිරුබේ කුලාගවේ නාග ලලඳු තුදිති ශෝස්ත්‍රති අද කුලාගවේ නම් සෙල්වෝ. අපි ගැන ඕ අපේ වටේ තියෙන දේවල් ගැන මුකුත් පාරට්ටු ඕනේ නැහැ. මට ඔක්කොම අම්බුනේ කරුණාව මගේ ළඟ ඉන්න අයත් කරුණාව ඔබ සභාව අම්බුනේ කරුණාව සභාවට ආපු සෙනග කරුණාව මගේ වටේ ඉන්න අය සහෝදරයන් ඔවුන්ත් මට ලැබුණේ කරුණාව වෙන මොකුත් නැහැ එනකිට ඉරිකරුදු එන්නේ සොතිලෙම ඉරිකරුදු எல்லாம் ஒன்றுமே இல்லை எல்லாமே கிருபை சபையோ சபைக்கு வருகிறவளோ சபைக்கு கிடைச்சதோ என் நண்பர்களோ சகலருமே கிருபைன்னு மட்டும் நினைச்சு கொள்ளுங்க எச்சரகால் தரா වෙන්නේ නැතුව මගෙත් එක ඉන්නවා බලන්න ඒකම කරුණාව இவரனால கோபிக்காமல என்னோட இருக்கீங்க பாருங்க அதுவும் கிருபை தான் එතකොට ඔබයි තරහා වෙලා ගියොත් මොකද කියන්නේ කියලා. අපෝ නින්නේ නැකලා කෝවිච්චි කොണ്ട് විட்டு போனதுல என்ன சொல்லுகிறீங்க என்று. ஓகே அபி ஆஜ்ஞா කරோம். நான் ஜெபித்து முடிப்போம்.